என்னோட வாய்ஸ் எல்லாம் கிளியரா இருக்குல்ல பிரபு? எஸ் மாதாஜி. இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் தானா இந்த கிளாஸ்ல? வருவாங்க மாதாஜி, இன்னும் ஆல்மோஸ்ட் 13-14 வருவாங்க. வேணா ஒரு 5 மினிட்ஸ் வேணா வெயிட் பண்ணலாம். நான் ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்றேன். ஆமா மாதாஜி வருவாங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஆர் 10 மினிட்ஸ் we will wait. நான் குரூப்லயும் போட்டிருக்கேன் மாதாஜி, இப்போ மெசேஜ் போட்டிருக்கேன் மறுபடியும். devotees are requested to join the session. ஓகே. நான் மணிமேகலை மாதாஜி கிட்ட காலையிலேயே சொல்லிட்டேன், அவங்க போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க லிங்க் போட்டாங்க மாதாஜி, மறுபடியும் ரிமைண்டர் மெசேஜ் போட்டேன் நான். Thank you. Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. நீங்க யாராவது வேற ஏதாவது டியூன்ல பாட விரும்புறீங்களா மாதாஜி? நீங்க பாடுங்க. யாராவது மகாமந்திரம் சொல்ல விரும்புறீங்களா? நீங்க பாடுறவங்க யாரும் இல்லையோ? எல்லாமே புதுசா பிரபு, இவங்க எல்லாம் பழசுதானே மாதாஜி? நானே கிளாஸுக்கு இர்ரெகுலர் மாதாஜி, அதனால எனக்கு தெரியும். சரி, ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகே, நம்ம பிரேயர் சொல்லி செஷன் ஆரம்பிக்கலாம். அவங்க எல்லாம் வந்து ஜாயின் பண்ணிக்கட்டும். ஏன்னா நம்ம 14 சாப்டரையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு, சும்மா ரீகேப் மட்டும் பார்க்க வேண்டியிருக்கு, அதுக்காக. சோ இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओम विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते
गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा डिवोटीज। நான் இப்ப ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். பிரபு ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது மாதாஜி. கிளியரா இருக்கு மாதாஜி. Thank you மாதாஜி. பகவானோட ஃபேஸ் தெரியுதா? பகவானோட ஃபேஸ் அத்தியாயம் 15 புருஷோத்தம யோகம். இந்த புருஷோத்தம யோகத்துல பகவான் நமக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ராதா கோவிந்தர் ISKCON பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. 14th சாப்டருடைய ரீகேப் நம்ம போன வாரம் நீங்க பார்த்திருப்பீங்க. அது என்ன அப்படின்னு நம்ம இப்ப பார்த்துடலாம். 14.1 அதுல இருந்து 14.4 வரைக்கும் the liberation and the conditioning of the living entity இத பத்தி விளக்கமா நீங்க பார்த்திருப்பீங்க. லிபரேஷன்னா எப்படி விடுதலை அடைவது, கண்டிஷனிங் ஆஃப் த லிவிங் என்டிட்டி எப்படி எல்லாம் இந்த ஜீவாத்மாக்கள் இந்த பௌதீக உலகத்திலே கட்டுப்படுகிறார்கள், கட்டுண்டவர்களாக மாறிவிடுகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாம் நம்ம போன அந்த சாப்டர்ல நம்ம பார்த்திருப்பீங்க. டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் த பைண்டிங் ஆஃப் த பியூர் சோல் பை த 3 modes. ஒரு தூய ஆத்மா எப்படி அந்த 3 குணங்களிலாலே கட்டுப்படுகிறது, எப்படி பொம்மலாட்டம் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். கயிறை வச்சு இயக்குவாங்க, அந்த கயிறு நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா அந்த பொம்மைகள் ஆடுவதை நாம பார்க்க முடியும், ஆனா பின்னாடி இருந்து இயக்குபவர்கள் வேற ஒருத்தங்க. அதே மாதிரிதான் அந்த 3 சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த 3 குணங்களும் நம்மை பொம்மைகளாக ஆட்டுவித்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் recognizing the supremacy of a mode within a person, அதாவது 10 இருந்து 13 வரைக்கும். அடுத்தது ஆக்ஷன்ஸ் அண்ட் டெத் வித்தின் த மோட்ஸ், ஒவ்வொரு மோட்ல இறக்குறவங்க எங்க போவாங்க, அண்ட் டிரான்செண்டிங் த மோட்ஸ், இந்த 3 முக்குணங்களையும் தாண்டி நம்மளால வர முடியுமா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்தோம். அதாவது 3 குணங்கள் நம்மை ஆட்டுவிக்கின்றன. 3 குணங்களை அந்த தொடர்பினாலே நம்ம இந்த ஜடசிக்கலிலே மாட்டிக்கொள்கிறோம். சோ இந்த குணங்கள் நம்மை எவ்வாறு ஆட்டுவிக்கின்றன, எவ்வாறு அவை நம் மீது செயல்படுகின்றன, எப்படியெல்லாம் அவை நம்மை சிறைப்படுத்துகின்றன, இவற்றில் இருந்தெல்லாம் எப்படி விடுதலை அடைவது அப்படின்னு இந்த 14th சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு விளக்கி சொன்னார். சோ இந்த ஞானம் மற்ற அத்தியாயங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஞானத்தை விட இது உயர்ந்தது அப்படின்னு சொன்னாரு பகவான். ஏன் அப்படின்னா இப்படிப்பட்ட ஞானத்தை அறிந்ததுனாலேதான் பெரும் முனிவர்கள் எல்லோருமே ஆன்மீக உலகை அடைந்தார்கள். சோ அப்படிப்பட்ட உயர்ந்த ஞானம் இந்த 14th சாப்டர்ல சொல்லப்பட்டது. பக்குவமான ஞானத்தை பெற்று பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சக்கரத்தை அறுத்து விட்டு அந்த ஆன்மீகிகள் எல்லோருமே, அந்த முனிவர்கள், அந்த யோகிகள் எல்லோருமே ஆன்மீக கிரகத்தை அடைந்து அங்கே அவர்கள் அன்பு தொண்டிலே, பகவானுடைய அன்பு தொண்டிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சோ இந்த மகதத்துவம் அப்படிங்கிறது 3 குணங்களாலே ஆட்டுவிக்கப்பட்டிருக்கிறது.
சோ இந்த 3 குணங்கள் நம்மை வசியப்படுத்துகின்றன. நாம் உடலில் இருந்து அதனாலே நம்ம வசியப்படுத்திருக்கிறதுனாலே நம்ம நிறைய காரியங்கள் செய்கின்றோம், பலநோக்கு செயல்கள் செய்கின்றோம், நிறைய முயற்சிகள், அதை அடைய வேண்டும், இதை அடைய வேண்டும் அப்படின்னு நம்ம பௌதிக ஆசைகள் நம்மளுக்கு ஜாஸ்தி. அந்த ஆசைகளினாலே தூண்டப்பட்டு அதை அடைவதற்கு நிறைய முயற்சிகள் செய்து கர்மங்கள் செய்கின்றோம். அந்த கர்மங்களினாலே நம்மளுக்கு பாவங்களும் புண்ணியங்களும் வந்து சேர்க்கின்றன. அந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நாம நம்மளுக்கு வேறொரு பிறவி கிடைக்கிறது. சோ இதே மாதிரி பிறப்பு இறப்பு சக்கரத்திலே மாட்டிக்கொண்டு நம்ம கஷ்டப்பட்டு கொண்டேதான் இருக்கின்றோம் இந்த 3 குணங்களினாலே அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதுல சத்வகுணம் ரொம்ப உயர்ந்தது. ரொம்ப அறிவாளிகள் சத்வ குணத்திலே இருப்பார்கள். ஃபார் எக்ஸாம்பிள் பிராமணர்கள், அவர்கள் ரொம்ப செல்ஃப் கண்ட்ரோல் உடையவர்கள், நிதானம் உடையவர்கள், சாந்த குணம் உடையவர்கள். இப்படிப்பட்டவர்கள் அதே குணத்துல இருந்திருந்தா பரவாயில்ல. ஆனா அவர்களுக்கு நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கொஞ்சம் கர்வம் வரும் இல்லையா? அந்த கர்வத்தினாலே அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அதற்கேற்ப செயல்பட ஆரம்பிக்கிறார்கள். அதனாலே அவர்கள் மறுபடியும் இங்கே பிறப்பு எடுக்க வேண்டி இருக்கிறது. அதே மாதிரி கர்மாக்கள் செய்கிறதுனாலே. அப்போ ரஜோகுணத்திலே இருக்கிறவர்கள் எப்படி என்ன வேலைகள் செய்கின்றார்கள் அப்படின்னா, அவர்களுக்கு ரொம்ப ஆசை ஜாஸ்தி, இன்னும் அப்படிங்கிற ஆசை ஜாஸ்தியாக இருக்கிறதுனாலே அவர்கள் நிறைய பலநோக்கு கர்மங்கள், இதை அடைய வேண்டும், அதை அடைய வேண்டும், ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு முயற்சிகள் நிறைய மேற்கொள்கிறார்கள். அப்படி மேற்கொள்கிறதுனால அவர்கள் பலநோக்கு கர்மங்கள் செய்கின்றார்கள். பலநோக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட பகவான் கிட்ட போய் வேண்டும் போதே நான் எனக்கு இது கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வேண்டிக்கிறாங்க. சோ அந்த மாதிரி செய்கின்றனாலே அவர்கள் ஆசைகள் பூர்த்தி அடைவதில்லை. அப்ப ஆசைகள் பூர்த்தி அடையாமலே இறக்கிறதுனால மீதி இருக்கிற அந்த ஆசைகளை தீர்த்து கொள்வதற்காக மறுபிறவி எடுத்து வருகிறார்கள். புண்ணியங்கள் சேர்ந்தாலும் கூட, அவர்கள் நிறைய புண்ணிய காரியங்கள் செய்தாலும் கூட அந்த புண்ணிய பலன்கள் தீரும் வரைக்கும் சொர்க்கலோகத்திலே இருந்து விட்டு மறுபடியும் பிறவி எடுத்து பூமிக்கு வருகிறார்கள். சோ தமோ குணத்துல இருக்கிறவர்களை சொல்லவே வேண்டாம். அவங்க எப்பவுமே ஒரு மயக்கத்திலே இல்யூஷன்ல இருக்கிறவங்க. அவங்க நிறைய நேரம் தூங்குவாங்க, போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி இருப்பார்கள். செய்கின்ற செயல்கள் அவர்களுக்கும் நல்லது அல்ல, மற்றவர்களுக்கும் நல்லதல்ல. ஆனால் இதையெல்லாம் உணராமலே அவர்கள் இருக்கின்றார்கள். சோ இந்த தமோ குணத்திலே இருக்கின்றவர்கள் கண்டிப்பாக கீழ் பிறவிகளே, கீழ் லோகங்களுக்குத்தான் அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்த்தோம். சோ இறக்கும் போது என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தா, சத்துவ குணத்திலே இருக்கின்றவர்கள் சொர்க்கலோகம், அந்த மாதிரி உயர்லோகம், மகரலோகம், அந்த மாதிரி உயர்லோகங்களுக்கு உயர்த்தப்படுகிறார்கள். இப்போ ரஜோகுணத்திலே இருக்கிறவர்கள் அவர்கள் புண்ணியம் நிறைய சேர்ந்திருந்தால் சொர்க்கலோகத்திலே இருந்து விட்டு புண்ணியம் தீர்ந்ததுக்கு அப்புறம் கீழே மறுபடியும் அதற்கேற்ப கர்மங்கள் செய்து மறுபடியும் பிறவி இருக்கிறார்கள். தமோ குணத்திலே இருப்பவர்களுக்கு சான்ஸே கிடையாது. அவர்கள் அந்த கீழ் லோகங்களுக்குத்தான், அதல விதல சுதல அந்த மாதிரி லோகங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய கர்மாக்களுக்கு ஏற்ப கீழ் லோகங்கள், அந்த லோகங்களுக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ இதிலிருந்து விடுபடவே முடியாதா அப்படின்னு பார்த்தா விடுபட முடியும். எப்படி அப்படின்னு கேட்டா, ஒரு ஆன்மீக குருவை சரணடைந்து அவருடைய வழிகாட்டுதலின்படி நடந்து கிருஷ்ண பக்திக்கு உயர்த்தப்பட்டு அங்கே கிருஷ்ண பக்தர்களோடு சத் சங்கத்திலே இருந்து கிருஷ்ணரை பற்றிய விவரங்களை எல்லாம் டெய்லி கேட்டுக்கொண்டே இருந்து சிரவணம் பண்ணிக்கிட்டே இருந்து, அப்புறம் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் கிரந்தங்களை எல்லாம் படித்து அதையெல்லாம் சொல்ல கேட்டு எப்பவுமே அந்த பக்தியிலேயே நம்ம மனசை வச்சிருந்தோம்னா 55 வயசுக்கு மேல 50-55 வயசுக்கு மேல நம்முடைய பௌதீக இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா டிட்டாச் ஆயிட்டு அந்த இயக்கங்களில் இருந்து நம்ம விலகி பகவானுடைய ஆன்மீக எண்ணத்திலேயே நம்ம இருக்கணும். சோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்முடைய குணங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவடையும், சுத்தப்படுத்தப்படும். நம்முடைய மனங்கள் எல்லாம் களங்கங்கள் நீங்க பெற்று நம்ம ஒரு பக்குவமான நிலைக்கு வருவோம். அப்போ நம்மளுக்கு தெரியும், இது பௌதீக உலகம் அப்படிங்கிறதே ஒரு துக்காலயம். இங்க நிரந்தரமான சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்காது. அப்ப நிரந்தரமான சந்தோஷம் எங்க கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஞானம் எல்லாம் நம்மளுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். அப்பதான் நம்மளுக்கு எப்போ பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னா, நம்ம என்னைக்கோ செஞ்ச புண்ணியத்தினாலையும், புண்ணியம் மட்டும் கிடையாது, பகவானுடைய கருணையினாலேயும் தான் நம்மளுக்கு இந்த சான்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. யாருக்கு நல் ஊழ் வினை இருக்கிறதோ அவங்களுக்கு தான் இந்த மாதிரி பக்தி செய்வதற்கு, இந்த மாதிரி பகவானை பற்றி கேட்பதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு பகவானே சொல்றாரு. சோ 14th சாப்டர்ல இதெல்லாம் நீங்க விளக்கமாவே பார்த்திருப்பீங்க.
15th சாப்டர்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 1 ல இருந்து 5 வரைக்கும் ஸ்லோகங்கள் பிகமிங் டிட்டாச்ட் ஃப்ரம் த மெட்டீரியல் வேர்ல்டு, எப்படி இந்த பௌதீக உலகத்திலே இருந்து இந்த கடலிலே இருந்து நாம் எப்படி தப்பிப்பது, இது என்ன இந்த பௌதீக உலகம் அப்படிங்கிறது த ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. சோ அந்த ஆன்மீக உலகத்தின் பிரதிபலிப்பு தான் இங்கே நாம பார்க்கக்கூடியது அப்படிங்கறது நம்ம விளக்கமா பார்க்க போறோம். 6 ல இருந்து 11 வரைக்கும் புருஷோத்தம யோகம், டிரான்ஸ்மைக்ரேஷன்ஸ், அதாவது எப்படி ஒரு உயிர்வாழி ஒரு ஜீவாத்மா ஒரு உடலில் இருந்து இன்னொரு உடலுக்கு, அதாவது மரணத்திற்கு அப்புறம் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறான் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். இன்னொரு உடலுக்கு எப்படி நம்ம வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம வந்து இறந்துட்டோம்னா அவ்வளவுதான் நம்மளுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் நாம் வந்து உடல் நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா நம்ம வந்து ஆத்மா அப்படிங்கிற உண்மையை வந்து செகண்ட் சாப்டர்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சோ இப்ப அந்த ஆத்மா இன்னொரு பிறவி எப்படி எடுக்கிறது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அடுத்தது 12 ல இருந்து 15 வரைக்கும் கிருஷ்ணாஸ் பொசிஷன் ஆஸ் த மெயின்டெய்னர், பகவானே வந்து பராமரிப்பவர். சோ எல்லாவற்றையுமே பராமரிப்பவர். இந்த அண்டங்களை எல்லாம் படைத்து காத்து அழித்து எல்லாத்தையுமே அவர் வந்து பராமரித்து கொண்டிருக்கிறார். சோ நம்முடைய உடலை, ஆன்மாவை, எல்லாவற்றையும், மனத்தை எல்லாமே வந்து பராமரித்து கொண்டிருக்கிறார். அது எப்படி அப்படின்னு பார்க்க போறோம். 16 ல இருந்து 20 வரைக்கும் the 3 sloka of bhagavadgita summarizing the Vedas and the Vedanta kinds of living entities. So வேதங்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கறத பத்தியும் நம்ம வந்து வேதம் பகவான் வந்து எப்படி வந்து என்னவாக இருக்கிறார், வேதங்களே பகவானுடைய மூச்சுக்காற்றிலிருந்து பிறந்ததுதான் வேதங்கள். சோ பகவானை வந்து அறிந்து கொள்வது அப்படிங்கிறது தான் வேதங்களின் நோக்கம். சோ வேதங்களை மட்டும் கற்றுக்கொண்டு பகவான் மேல பக்தி செலுத்தலைன்னா அது வேதம் கற்றுக்கொண்டதற்கே வந்து அர்த்தமே இல்லை. சோ இத பத்தி எல்லாம் நம்ம இந்த 15வது சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். சரி, becoming detached from the material world, the reflection of the spiritual world. So இந்த மெட்டீரியல் வேர்ல்டு அப்படின்னா அது அந்த மெட்டீரியல் வேர்ல்டு அப்படிங்கிறது ஒரு பிம்பம் தான், எங்கேயோ இருக்கிற ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இருக்கிறதுனுடைய ஏதோ ஒரு பிம்பம் தான் இங்க வந்து மெட்டீரியல் வேர்ல்டு. சோ இதிலிருந்து எப்படி நாம வந்து நம்மை விடுவித்துக் கொள்வது, எப்படி வந்து நம்ம வந்து இதிலிருந்து எப்படி விலகி இருப்பது, பற்று இல்லாமல் இருப்பது. டிட்டாச் அப்படின்னா பற்று இல்லாத தன்மை அப்படிங்கிறது தான் 5 ஸ்லோகங்கள் நமக்கு சொல்கிறது. இந்த 5 ஸ்லோகங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ இந்த ஸ்லோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி நான் இந்த 15வது சாப்டருக்கு போறதுக்கு முன்னாடி இந்த சாப்டர்ல சில விஷயங்கள் நாம தெரிந்து கொள்ளலாம். அதாவது நம்ம எங்கேயாவது ஊருக்கெல்லாம் போறோம், யாத்திரை போறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு 10 நாள் 15 நாள் அப்படிங்கிற, இப்ப சார்தம் யாத்ரா, பிருந்தாவன் யாத்ரா, நிறைய ஏதாவது ஒரு மாசம் அந்த மாதிரி எல்லாம் யாத்திரை போறோம்னு வச்சுக்கோங்க. அந்த ஊருக்கு போகும்போது ரொம்ப சந்தோஷமா கிளம்பி போவோம். அப்புறமா கொஞ்சம் ஒரு 10 நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும்? எப்படா வீட்டுக்கு திரும்பி வருவோம், வீடு மாதிரி இருக்காதே, எப்படா வீட்டுக்கு போவோம். ஒரு 20 நாள் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நினைப்போமா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நினைப்போம், கட்டாயம் நினைப்போம். வீட்டுக்கு போனா போதும், வீட்டுக்கு போவோம், எப்படா ஒரு ரசம் சாதம் சாப்பிடுவோம், வெளியவே சாப்பிட்டுட்டு இருக்கோமே. என்ன மாதாஜி சிரிக்கிறீங்க? நினைப்போமா இல்லையா? அந்த மாதிரிதான் அப்போ நம்மளுக்கு இந்த பௌதீக உலகம் அப்படிங்கிறது ஒரு கெஸ்ட் ஹவுஸ், ஒரு விடுதி. இது நம்மளுடைய வீடு கிடையாது. நம்ம வந்து இங்க வந்து ஒரு கொஞ்ச நாள் தங்கிட்டு போறதுக்குதான் வந்திருக்கோம். அந்த கொஞ்ச நாள்ல நம்ம இதை வந்து நிரந்தரம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இது நிரந்தரம் கிடையாது, இது நிழல். அப்போ இதனுடைய நிஜம் எங்கோ இருக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு தெரிகிறது. சோ அப்போ நிஜம் எங்க அப்படின்னா
பகவானுடைய திருநாடு கோலோக பிருந்தாவனம் தான். நம்ம வந்து அங்கிருந்துதான் வந்தோம். நம்ம எல்லாருமே பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ அங்கிருந்து பிரிந்து வந்திருக்கிறோம். சோ இங்க கொஞ்ச காலம் தங்கிட்டு யாத்திரை வந்திருக்கிறோம், கொஞ்ச காலம் தங்கிட்டு போக வந்திருக்கிறோம். அதனால ஆனா இத வந்து நம்ம நிரந்தரம் நினைச்சிட்டோம், இத நம்ம நிஜம்னு நினைச்சிட்டோம். ஆனா இது தற்காலிகம்னு தெரியல, நம்ம அறியாமையில இருக்கிறோம். அதனால இந்த விடுதியில போய் யாராவது பெரிய ஃப்ரிட்ஜ வாங்கி வச்சு, பெரிய டபுள் காட் கிங் சைஸ் காட் வாங்கி வச்சு, எல்லா வசதிகளும் இன்டீரியர்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா என்ன சொல்லுவாங்க? நம்மள முட்டாள்னு தான் சொல்லுவாங்க. கரெக்டா இல்லையா? பகவான் அப்படிதான் சொல்றாரு நம்மள. சோ இந்த தற்காலிக உலகத்துல கொஞ்ச காலம் தங்கிட்டு போக வந்துட்டு அந்த விடுதியிலே வந்து நிறைய பொருள்களை வாங்கி எனக்கு இது என்னோடது அப்படின்லாம் சேர்த்து வைக்கிறோம் பாத்தீங்களா? அதுதான் இந்த விடுதியிலே தங்குகின்றவர்கள். நாம கொஞ்ச காலம் இருந்துட்டு போக வந்திருக்கிறோம், இத நிரந்தரம்னு நம்பி நம்ம வசதிகளை எல்லாம் சேர்த்துக் கொள்கிறோம். நம்ம வாழ்றதுக்கு தேவைகள் இருக்கு, அந்த தேவைகளுக்கு ஏற்ப நம்ம தேடிக்கொள்ளணும் கண்டிப்பா, இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது இல்லைங்களா? ஆனா தேவைக்கு அதிகமாக ரொம்ப சேர்க்கிறோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி எல்லாம் சேர்க்க தேவையில்லை. இது என்னுடையது அப்படின்னு அதுல பிரிவினைகள் வேற, சண்டைகள் வேற, சச்சரவுகள் வேற. இது என்னுடைய இடம், இது உன்னுடைய இடம் அப்படின்னு இல்லைங்களா? இப்ப எப்படின்னா ஒரு ட்ரெயின்ல ஒரு டிக்கெட் வாங்கி ஏறி உட்கார்ந்து இருக்கிறோம், அந்த இடம் வந்து நம்மளுடைய டெஸ்டினேஷன் வந்தோம்னா இறங்கி போய்கிட்டே இருப்போம். சோ ஏறுறதுல அப்படிங்கிறது நம்மளுடைய பர்த், இறங்குறது அப்படிங்கிறது நம்மளுடைய டெத். சோ நம்ம என்னைக்கு பிறந்துட்டோமோ அன்னைக்கே நம்மளுடைய டெத் டேட் கூட நம்மளுக்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நம்மளுக்கு அது தெரியாததுனால நம்ம இதை நிரந்தரம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? நம்ம இதற்கான முயற்சிகளை, அது வேணும் இது வேணும்னு ஆசைப்பட்டு அதற்கான முயற்சிகளை செய்கின்றோம். முயற்சிகள் பழித்து விட்டால் சந்தோஷம், பழிக்கலைன்னா அதற்காக நம்மளுக்கு கோபம் வருகிறது, ஏக்கம் வருகிறது. சோ இந்த மாதிரி நிறைய காரியங்கள் செய்ய செய்ய நாம் வந்து கர்ம பந்தனத்திலே வந்து நம்ம மாட்டிக்கொள்கிறோம். இப்போ இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ நம்மளுக்கு இப்ப புரிஞ்சுது, இது வீடு அல்ல, நம்முடைய விடுதி. இந்த பௌதீக உலகம் நம்முடைய வீடு அல்ல, நம்முடைய விடுதி அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். சோ இந்த ஸ்லோகத்துல இங்க யாராவது ஸ்லோகம் படிக்கிறவங்க இருக்கீங்களா? நீங்க யாராவது இன்ட்ரெஸ்டா இருந்தா படிக்கலாம். நான் படிக்கட்டுமா? படிங்க. ஸ்ரீ பகவான் வாச்ச ஊர்த்தவ மூலம் அதக்ஷாகம் அஸ்வத்தம் பிரகாரு அவ்யயம் சாந்தம் யஸ்ய பிரணானி யஸ்தம் வேதச வேதவேத். சோ இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னா, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் மேல் நோக்கிய வேர்களையும் மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட அரச மரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இந்த மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்னு சொல்றாரு. இங்க பகவான் என்ன சொல்றார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வேத கல்வியினுடைய நோக்கம், வேதங்களை கற்றுக்கொள்கிறார்களே பிராமணர்கள், அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா பகவான் கிருஷ்ணரை வந்து அறிந்து கொள்வதுதான். சோ இந்த ஜட உலகம், இந்த ஜட உலகின் சிக்கல்கள், இதுதான் இந்த ஆலமரத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. சோ பலன் நோக்கி செயல்களை செய்கின்ற ஒருவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு தாவுகின்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பிறவி எடுத்து அந்த பிறவியின் முடிவில் ஆசைகள் தீரல, அதனால இன்னொரு பிறவி எடுக்கின்றான், மரத்திற்கு மரம் தாவுகின்றான். சோ இந்த மாதிரி சென்று கொண்டே இருக்கின்றான். இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மரத்திடம், அதாவது இந்த பௌதீக வாழ்க்கையிலே பற்று கொண்டவன், நம்மளுக்கு எல்லாம் பற்று ஜாஸ்தி, ஆசைகள் ஜாஸ்தி. சோ அதனாலே நம்ம இந்த மரத்திடமிருந்து நம்ம விடுதலை அடைய முடியவில்லை. இதுலயே மாட்டிக்கொண்டு இங்கேயே சுத்திக்கிட்டே இருக்கிறோம். சோ இங்கேயே பிறந்து இறந்து பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சக்கரத்தில் சுழன்று கொண்டே இருக்கிறோம். எப்படி அந்த ரங்கராட்டனத்துல சுழன்று வந்தோமோ அந்த மாதிரி மேல போறவன் கீழே வருவான், கீழே இருக்கிறவன் மேல போடுவான்.
சோ பிறக்கிறவன் இறக்கிறது, இறக்கிறவன் பிறக்கிறது, இது நடந்து கொண்டே இருக்கிறது. சோ இந்த வேத இங்க வந்து இலைகள் இருக்கிறதே, இந்த இலைகள் வந்து வேத பதங்களுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அப்புறம் இந்த மரத்தின் வேர்கள் வந்து எங்க இருக்குன்னு பாருங்களேன், மேல் நோக்கி இருக்கிறது. இந்த வேர்கள் மேலே இருக்கு, கிளைகள் எல்லாம் கீழே தொங்கிட்டு இருக்கு. சோ மேர்கள் அப்படியே மேல் நோக்கி வளர்கின்றன. அப்போ இது எங்க இருக்கிறது அப்படின்னா, இந்த வேர்கள் பிரம்மலோகத்திலிருந்து வருகிறது. மேல பிரம்மா உட்கார்ந்து இருக்கிறார் பாருங்க. சோ பிரம்மலோகத்திலே இருந்து வருகிறது. சோ அங்கிருந்து தொடங்கி வருகிறது. சோ இந்த மரம் அப்படிங்கிறது ஒரு மாயை, ஒரு இல்யூஷன். சோ ஒரு நிழல், மாயை சாயை அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது ஒரு நிழல். இதை வந்து அழிக்க முடியாது. சோ இந்த மாயை அப்படிங்கிற மரத்தை சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். சரிவர புரிஞ்சுட்டா மட்டும்தான் இதிலிருந்து ஒருவன் வெளியேற முடியும். சோ எப்படி வெளியேறுவது? வேர்கள் மேலே, கிளைகள் கீழே. இந்த மாதிரி ஒரு மரத்தை இந்த பூமியில நம்ம எங்கேயாவது பார்த்திருக்கிறோமா அப்படின்னா இல்ல. ஆனா நம்ம எங்கேயாவது பெரிய ஏரிக்கரை, குளக்கரை அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எப்போ தண்ணீர் நிச்சலமா இருக்கோ, அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல நீங்க போய் பக்கத்துல நின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற பக்கத்திலே கரையிலே இருக்கிற மரங்கள் வந்து அப்சைட் டவுனா தெரியும். அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது? சோ வேர்கள் மேலும் கிளைகள் கீழும் காணப்படும் மரம் ஆன்மீக உலகத்திலே ஒன்று இருக்கிறது. அதனுடைய பிரதிபலிப்பு தான் இங்கே காணப்படுகிறது. அப்போ பிரதிபலிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கிறது, ஒரு பிம்பம் இருக்கிறது அப்படின்னா உண்மை எங்கோ இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். சோ உண்மை எங்கே இருக்கிறது? அங்கே ஆன்மீக உலகத்திலே இருக்கிறது. அங்கே இருக்கிற பிரதிபலிப்பு தான் நம்மளுக்கு இங்கே தெரிகிறது. சோ இந்த மரத்தை, ஆனால் இந்த மரம் வந்து நிஜம் இல்ல, இது வந்து நிழல். சோ அப்படிங்கிற உண்மையை புரிந்து கொண்டு நாம் இந்த மரத்திடம் இருக்கின்ற உறவை நாம் விட்டுவிட வேண்டும், துண்டித்து கொள்ள வேண்டும். நம்ம ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணிடணும். இந்த பௌதீக உலகத்திலே இருக்கின்ற ரிலேஷன்ஷிப்பை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அப்படி கட் பண்ணிடணும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இதுதான் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இருக்கிற மரம். அதனுடைய பிம்பம் தான் பெர்வர்டட் ரிஃப்ளெக்ஷன், அப்சைட் டவுன் ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல தெரிகிறது. இதுதான் நிஜம். ஆனா நம்ம இததான் நம்ம நிஜம்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது வந்து நிழல், இது ஜெராக்ஸ் காப்பி, சரிங்களா? சோ இதுதான் வந்து ரியல். சோ இத வந்து நம்ம மறந்துடுறோம். இங்க இப்படி ஒண்ணு இருக்கு அப்படிங்கறதே மறந்துட்டு, இதுதான் நிதர்சனம், இதுதான் வந்து நிரந்தரம் அப்படின்னு நினைச்சிட்டு இங்கே வாழ்வதற்கு நம்ம நிறைய ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் டிஸ்கிரைப்ட் as an upside down banyan tree. சோ தலைகீழாக இருக்கிற மரத்திற்கு இந்த பௌதீக உலகம் ஒப்பிடப்பட்டிருக்கிறது. Why entire material world is compared to a banyan tree? For one engaged in fruitive acts, there is no end to this banyan tree, which is very very deep rooted. So யாரெல்லாம் பலநோக்கு செயல்களிலே ஈடுபட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். சோ அதுக்கு ஒரு எண்டே கிடையாது. சோ ஏன்னா இந்த மரம் வந்து அவ்வளவு டீப் ரூட்டா, ரொம்ப ஆழமாக அது வந்து தன்னுடைய வேர்களை பரப்பி கொண்டிருந்திருக்கிறது. One wanders from branch to branch with no end. சோ வாண்டர்ஸ், அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த கிளைக்கு கிளை தாவிக்கொண்டே இருக்கின்றோம். சோ ஒரு ஜென்மத்துல வந்து நம்ம வந்து நாயா பிறந்திருக்கிறோம், இன்னொரு ஜென்மத்துல மரமா பிறந்திருக்கிறோம், இன்னொரு ஜென்மத்துல பூச்சியா, புழுவா, பறவையா, நாயா, பேயா, எத்தனையோ நம்ம ஜென்மங்கள் எடுத்திருக்கலாம். சோ இப்ப நம்மளுக்கு இந்த மனித பிறவி கிடைத்திருக்கிறது. ஆனாலும் நம்ம என்ன பண்றோம்? மரத்துக்கு மரம் தாவிக்கொண்டேதான் இருக்கிறோம், பிறவி எடுத்துக்கொண்டேதான் இருக்கிறோம். வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் வேதிக் ஹியூமன்ஸ்? இந்த இலைகள் வந்து வேத பதங்கள் அப்படின்னு சொன்னேன் பாத்தீங்களா, அதனுடைய பர்பஸ் என்ன? Actually from material conditioning to spiritual life, மனித இயல்பிலே இருந்து
நாம் வந்து தெய்வீகமான அந்த பிளாட்ஃபார்முக்கு நம்ம வந்து எலிவேட் ஆகணும் அப்படிங்கறதா. இத படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு பக்குவம் அடைந்து நாம வந்து இந்த பௌதீக பற்றுகளை விட்டு பரமபுருஷனை வந்து அடைய வேண்டும். சோ மெட்டீரியல் கண்டிஷனை கட்டுண்ட சோல்ஸ் நம்ம வந்து விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக மாற வேண்டும். கட்டுண்ட ஆத்மாக்கள் அப்படிங்கிற நிலைமையில இருந்து விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக நம்ம மாற வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த வேதிக் ஹியூமன்ஸ்னுடைய பர்பஸ். Why understand this tree? இதனால என்ன நம்மளுக்கு நன்மை? சோ இதனுடைய நன்மை என்ன அப்படின்னா, இல்யூஷன்ல இருந்து நம்ம வந்து நம்ம தப்பித்து கொள்ளலாம். சோ அந்த இத வந்து எப்படி வெட்டி வீழ்த்த வேண்டும், அத வந்து ஒரு ஸ்வார்ட் ஆஃப் டிட்டாச்மெண்ட், பற்றின்மை அப்படிங்கிற ஆயுதத்தை கொண்டு நாம வந்து வெட்டி வீழ்த்த வேண்டும். அத நம்ம விளக்கமா பின்னாடி வர்ற ஸ்லைட்ல பார்க்கலாம். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதச்சோர்த்வம் பிரஸ்ருதாஸ்தஸ்ய ஷாகா குண பிரவருத்தா விஷய பிரவாலஹ அதஷ்ச மூலான் அனுசந்ததானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே தான் இதுலயும் இருக்கே மாதாஜி. இருக்கு. செகண்ட் ஸ்லோகத்துக்கு போனேன் பிரபு, பாருங்க. மாதாஜி புக் பார்த்து படிக்கிறாங்க நினைக்கிறேன். நான் புக் வச்சிருக்கேன் மாதாஜி. சரி. Material world is a tree nourished by 3 modes and fruitive acts. So இந்த ஒரு மரம் வளரணும், நம்ம ஒரு செடி வைக்கிறோம், அது வந்து எப்படி நம்ம வளர்ப்போம்? டெய்லி அதுக்கு பார்த்து உரம் போடுவோம், தண்ணி ஊத்துவோம், தண்ணி ஊத்தி தான் அதை வளர்ப்போம். ஆனா இந்த ட்ரீ இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த பௌதீக உலகம் அதனுடைய சிக்கல்கள் அப்படிங்கிற இந்த ஆலமரம் எதால் வளப்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டா 3 modes and fruitive acts. நம்ம செய்கின்ற பலநோக்கு செயல்களாலும் அந்த 3 குணங்களினாலும் பலப்படுத்தப்படுகிறது. So different species manifest according to the proportion of the modes. Sometimes we find that a tract of land is barren for want of sufficient water, and sometimes a tract is very green. So similarly, where particular modes of material nature are proportionately greater in quantity and different species of life and manifested accordingly. So என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த 3 குணங்கள் வந்து எந்த மாதிரி பர்சன்டேஜ்ல இருக்கு, எத்தனை பர்சன்டேஜ் இருக்கு அப்படிங்கறத பொறுத்து தான் இந்த ஸ்பீசிஸ் எல்லாம், இந்த உயிரினங்கள் எல்லாம் வந்து தோற்றுவிக்கப்படுகின்றன. அதனுடைய குணங்களை பொறுத்து தோற்றுவிக்கப்படுகின்றன. இப்போ ஒருத்தர் வந்து தமோ குணத்திலே இருந்தால் நம்ம வந்து அவங்க வந்து மிருகங்களாக தோற்றுவிக்கப்படுகிறார்கள். சத்ருகுணத்திலே இருந்தால் மனிதர்களாக தோற்றுவிக்கப்படுகிறார்கள். ரஜோகுணத்திலே இருந்தால் மனிதராகவோ மிருகமாகவோ அப்படி தோற்றுவிக்கப்படுகிறார்கள் அவர்களுடைய கர்மாக்களுக்கு ஏற்ப. அப்போ நம்ம பாக்குறோம், சில இடங்கள்ல வந்து இந்த பூமியிலேயே சில இடங்கள் வந்து ரொம்ப கிரீனாகவும் நல்ல பசுமையாகவும், இப்ப கேரளா சைடு எல்லாம் போய் பாருங்க எப்படி இருக்கும், ரொம்ப கிரீனிஷா இருக்கும் இல்லைங்களா, பச்சை பசேல்னு இருக்கும். இதுவே வந்து நம்ம தூத்துக்குடி அந்த மாதிரி சைடு எல்லாம் போய் பாருங்களேன், ரொம்ப ட்ரையா இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரிதான் அததான் சொல்றாங்க, இடத்திற்கு ஏற்ப அந்த முக்குணங்களுக்கு ஏற்ப அந்த நிலங்கள் வளப்படுத்தப்படுகின்றன. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த முக்குணங்களுக்கு ஏற்ப அந்த ஸ்பீசிஸ் எல்லாம் தோற்றுவிக்கப்படுகின்றன. நல்ல காரியங்கள் செய்து நல்பலன்களை புண்ணியங்கள் சேர்ந்திருந்தால் மனிதர்களாகவும், இல்லைன்னா வந்து மிருகங்களாகவும் வந்து அவங்க வந்து பிறவி எடுக்கிறார்கள் அப்படிங்கிறதா இது சொல்கிறது. சோ இந்த ஸ்லோகம் அதனுடைய மீனிங் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிக்கின்றன. உப கிளைகள் அப்படிங்கிறது அந்த சப் பிரான்சஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த சப் பிரான்சஸ் எதுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னா, புலனின்ப விஷயங்கள் நம்ம ஆசைப்படுகிறோமே, நம்ம கண் எதுக்கு ஆசைப்படுகிறது, நம்முடைய கைகள் எதற்கு ஆசைப்படுகிறது, காதுகள் எதை கேட்க ஆசைப்படுகிறது, அந்த புலனின்ப விஷயங்கள் தான் இந்த சப் பிரான்சஸ்.
சோ இந்த மரத்திலே இருக்கிற கீழ் நோக்கி செல்கின்ற வேர்கள் இருக்கிறதே அது வந்து பலநோக்கு செயல்கள். சோ அது வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸோட நம்ம செய்கிறோம் இல்லைங்களா, அந்த செயல்களுக்கு இவை வந்து ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் கிளைகள் வந்து எல்லா திசைகளிலுமே பறந்து விரைந்து கிடக்கிறது. சோ கிளைகளின் கீழ் பகுதியில பாத்தீங்க அப்படின்னா மனிதர்கள் இருப்பார்கள். சோ கீழ்ப்பகுதியில இந்த கிளைகளினுடைய கீழ்ப்பகுதியில பாருங்க மனிதர்கள் இருக்கிறார்கள். இதோ பாருங்க மனிதர்கள் இருக்கிறார்கள். மனிதர்கள் மட்டும் இல்ல, யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, மிருகங்கள் இருக்கிறார்கள், குதிரைகள், பசுக்கள், நாய்கள், பூனைகள் முதலானவை நிறைய இருக்கிறது இந்த இடத்துல. சோ இது எதனால எங்க கீழ் பகுதிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு கேட்டா இவர்களுடைய முக்குணங்களுடைய ஆதிக்கத்தினால, ரஜோகுணத்தினால இருக்கலாம். இது இந்த மிருகங்கள் எல்லாம் தமோ குணத்தினால கீழே வந்துட்டு பிறவி எடுத்திருக்கிறார்கள் கீழே அப்படிங்கறது நம்ம பாக்குறோம். சோ இந்த மரங்கள் எல்லாம் எதால வளப்படுத்தப்பட்டிருக்கிறது, 3 குணங்களினாலே வளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனுடைய மரத்தினுடைய மூல வேர் எங்க இருக்கிறது, பிரம்மலோகத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. மற்ற உபவேர்கள் எல்லாமே வந்து மற்ற கிரகங்களிலே வந்து அது பரவி கிடக்கிறது. சோ ஒரு மனிதன் வந்து நல்ல செயல்கள் செய்தால் அவன் வந்து என்ன பண்றான், உயர் லோகங்களுக்கு உயர்த்தப்படுவான். மகரலோகம், ஜனலோகம், ஸ்வர்கலோகம் அந்த மாதிரி அவனுடைய புண்ணியத்திற்கு ஏற்ப உயர்த்தப்படுகிறான். அவனே வந்து இந்த கீழ் செயல்கள் எல்லாம் செய்திருந்தா அவன் வந்து கீழே அந்த கீழ் லோகங்களுக்கு அந்த 7 இந்த லோகங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா, நரக லோகங்கள், அந்த மாதிரி அதல விதல சுதல தலாதல அப்படிங்கிற அந்த லோகங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அந்த லோகங்களுக்கு அவர்கள் வந்து இறங்கி வருகின்றான். சோ இந்த மாதிரி அவர்கள் வந்து உயர் லோகத்திற்கு போனவர்கள் கூட அங்கே அவர்களுடைய புண்ணியங்க பலன்கள் தீர்ந்த பிறகு மறுபடியும் அவர்கள் பிறவி எடுத்து கீழே தான் வர்றாங்க அப்படிங்கறதுதான் இந்த ஸ்லோகங்கள் வந்து நமக்கு சொல்லி இருக்கிறது. சோ 3 modes: goodness, passion, ignorance. சோ அதுதான் upside down is can't see the fire. சோ இத வந்து நான் மறுபடியும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வேர்கள் வந்து எவ்வளவு தூரம் பரவி இருக்கிறது, இதனுடைய ஆரம்பம் எங்கே, இது எங்கே முடிவுறுகிறது அப்படிங்கிற யாராலுமே சொல்ல முடியாது. ஆனாலும் அந்த காரணத்தை வந்து நம்ம கண்டுபிடிச்சுதான் ஆகணும். ஏன்னா அப்பதானே இதை வந்து தெளிவாக தெரிந்து கொண்டாலதான் இந்த மரத்திலிருந்து, அதாவது இந்த பௌதீக சிக்கல்களிலிருந்து, இந்த பௌதீகத்திலிருந்து நாம வெளியேற முடியும். அப்ப வெளியேறுவதற்கான வழியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த மரத்தினுடைய மூளை முடுக்குகளை எல்லாம் நாம் சரிவர தெரிந்து கொள்ளணும். சோ அதனால இந்த மாதிரி நிறைய கிளைகளை பரப்பி கொண்டிருக்கிற இந்த மரத்தை பற்றி சோ நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதனுடைய ஸ்டார்டிங் எங்க இருக்கு, எண்ட் எங்க இருக்கு நம்மளால கண்டுபிடிக்க முடியலன்னா கூட அந்த காரணத்தை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ காரணம் அப்படின்னா என்ன, நம்மளுடைய இந்த பிறப்பு. நான் ஒரு தந்தையின் மகள். அப்போ என்னுடைய தந்தை இன்னாரின் மகன், அவர் இன்னொருத்தரோட மகன், அந்த அவர் இன்னொருத்தரோட மகன், இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. கடைசியில பிரம்மா வந்து நிப்பார். அப்போ பிரம்மா யாருடைய மகன், பகவானிலிருந்து வந்தவர், பகவானுடைய மகன். அப்போ நம்ம இப்ப மூல காரணத்தை கண்டுபிடித்து விட்டோம். சோ பகவான் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஏன்னா பகவானே ஒரு தடவை சொல்லி இருக்கிறாரு இல்லைங்களா, நானே விதையளிக்கும் தந்தை, அகம் பீஜ பிரதா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அவர். சோ அவர்தான் வந்து விதையளிக்கிற தந்தையாக இருக்கின்றார். சோ இந்த சிக்கல்கள்ல முழுமுதற் கடவுள் தான் ஆரம்பம் அப்படின்னு தெரிஞ்சுச்சு. சோ இந்த பௌதீக சிக்கல்கள் அப்படிங்கிற இந்த மரத்தை அசங்க அப்படிங்கிற அசங்க சஸ்திரேன அப்படின்னா பற்றின்மை என்ற ஆயுதத்தினால் இதை வந்து வெட்டி வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ அந்த பற்றின்மை அப்படிங்கிற ஆயுதத்தால் வெற்றி வீழ்த்துவது அப்படிங்கிறது ரொம்ப சுலபமான காரியம் கிடையாது. அது ரொம்ப கஷ்டமான காரியம்தான். ஆனால் அதை முயற்சி செய்து இந்த பௌதீக சிக்கல்களிலிருந்து விடுபடலாம். அசங்க சஸ்திரேன அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்திலே முக்கியமான வார்த்தை. பாருங்க இங்க பார்ப்போம். அசங்க சஸ்திரேன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம், அடுத்த ஸ்லோகத்துல வரும்.
மாதாஜி படிங்க, இந்த 2 ஸ்லோகங்களும் படிங்க. ந ரூபம் ரூப் அஸ்யேஹ ததோ பலப்யதே நாந்தோ ந சாதீர்ண சம்பிரதிஷ்டா அஸ்வத்தம் ஏனம் விரீடமூலம் அசங்கசத்ரேன திருடேன சித்வா. அடுத்தது படிக்கணுமா? படிங்க. தம் ஏ தத் பதம் தத் பரிமார்க்ய திவ்யம் யஸ்மின் கதான நிவர்தந்தி பூயக தம் ஏவ சாத்யம் புருஷம் பிரபத்ய யதா பிரவೃತ್ತಿ பிரசுஸ்தா புராணி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க நம்ம பாக்குறோம், இங்க பாருங்க, ஒரு மரம் வெட்டுப்பட்டு கிடக்கிறது. அதாவது இந்த பௌதீக சிக்கல்கள் அப்படிங்கிற இந்த மரத்தை வெட்டி சாய்ச்சிருக்காங்க. எதனால சாய்ச்சிருக்காங்க? பற்றின்மை அப்படிங்கிற அந்த கோடாரியை வைத்து இத வெட்டி சாய்ச்சிருக்காங்க. சோ இந்த பௌதீக சிக்கல்கள் அப்படிங்கறத தெளிவாக தெரிந்தவர்கள் தான் இந்த மாதிரி செய்ய முடியும். இந்த உருவத்தின் உருவம் உலகில் காணப்படக்கூடியதல்ல. சோ இந்த தலைகீழான இந்த ஆலமரத்தை நம்ம இந்த பௌதீக உலகத்துல பார்க்க முடியுமா அப்படின்னா இல்ல. இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகிறது, என்னுடைய அஸ்திவாரம் என்னங்கிறத புரிஞ்சுக்க முடியாது. ஆனா ரொம்ப பலமாக வேரூன்றி இருக்கு, ஆழமா டீப் ரூட்டட்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ஆழமான வேர். சோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த மரத்தை பற்றின்மை அப்படிங்கிற ஆயுதத்தினால உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். திருடேன சித்வா, வலிமையுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். திருடேன அப்படின்னா வலிமையான, சித்வா அப்படின்னா சாய்க்க வேண்டும். சோ அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, எங்க போனா நம்ம திரும்பி வரமாட்டோம். நமக்கு எல்லாம் தெரியும், பகவானுடைய வைகுண்ட லோகத்தை அடைஞ்சா மட்டும்தான் நம்ம திரும்பி வரமாட்டோம். அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் துவங்குகின்றதோ, சோ எல்லாமே யார்கிட்ட இருந்து, பகவான் கிட்ட இருந்துதான் துவங்குகிறது அப்படிங்கிறது தெரியும். எல்லாவற்றையும் படைப்பவர் அவரே அப்படிங்கிறது தெரியும். யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அவரேதான் எல்லாத்தையுமே படைச்சு காத்து அதை மெயின்டைன் பண்றாரு. சோ அந்த பரம புருஷரிடம் நாம் சரணடைய வேண்டும் அப்படின்னு இந்த 2 ஸ்லோகங்களும் நமக்கு சொல்லுகிறது. எவ்வாறு பகவானிடம் சரணடைய வேண்டும் அப்படிங்கறத 5வது ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. அதை நம்ம பார்க்கலாம். இங்க மறுபடியும் சொன்னதேதான் சொல்லியிருக்காங்க. The tree is not real. அது உண்மையான மரம் கிடையாது. பட் a reflection of the real tree. சோ எங்கோ இருக்கிற மரத்தினுடைய பிம்பம் தான் இங்கே தெரிகிறது. அப்போ இங்கே பிம்பம் மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியுது, அந்த ரியலை பார்க்க முடியல. அப்போ நமக்கு என்ன தெரிஞ்சுக்கலாம், எங்கோ ஒண்ணு ரியல் இருக்குது, உண்மை ஒண்ணு இருக்குது, உண்மையான உலகம் ஒன்று இருக்கிறது, அதனுடைய பிம்பம் தான் இங்கே தெரிகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சோ இம்பாசிபிள் டு ஃபுல்லி அண்டர்ஸ்டாண்ட் த ரியல் ட்ரீ. அந்த உண்மையான மரத்தை அறிந்து கொள்வது அப்படிங்கிறது இயலாத காரியம். அப்போ என்ன பண்றது அப்படின்னு கேட்டா, கட் டவுன் திஸ் ட்ரீ வித் டிட்டர்மினேஷன் வித் ஆக்ட்ஸ் ஆஃப் டிட்டாச்மெண்ட். சோ பற்றின்மை, பற்றின்மை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய இந்த பௌதீக ஆசைகளிலே இருந்து, பற்றுகளிலே இருந்து நம்மை விடுவித்துக் கொள்வது. அந்த பற்றின்மை அப்படிங்கிற அந்த கோடாரியை கொண்டு இந்த பௌதீக உலகத்திலே இருக்கின்ற சிக்கல்களிலே இருந்து இந்த மரத்தை வெட்டி சாய்த்துவிட்டு நாம் விலகிவிடலாம். Then one must go beyond the tree and surrender to நம்மளுடைய நம் பகவானிடம், பரமபுருஷ பகவானிடம் நாம் சரணடைய வேண்டும். சோ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் த காட்ஹெட். சோ அவரிடம் நம்ம சரணடைய வேண்டும். சோ நம்ம இவங்க கூட சொல்லி இருக்கிறாங்க, யாரு, திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார், பற்றுக பற்றற்றான் பற்றினை, பற்றுக பற்று எஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பற்றே இல்லாதவருடைய அந்த தாமரை பாதங்களை பற்றி கொண்டால் இந்த பௌதீக பற்றுகளிலே இருந்து நாம் விடுபட்டு விடலாம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. So why this real form of tree cannot
be understood. ஏன் இதை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு கேட்டா, because the root is up and the extension is at the other end. So இது upside down இருக்கு, அதனால இதை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியல. When we are entangled in material expansion, one cannot see how far the tree extends and where is the beginning. நம்ம இது எங்கே தொடங்குகிறது, எங்கே முடிகிறது, எவ்வளவு தூரம் இது பரவி கிடக்கிறது அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாததுனால நாம இந்த பௌதீக சிக்கல்களிலே என்டாங்கிள் மாட்டிக்கொண்டிருக்கின்றோம். So how to find out this cause? இதனுடைய காரணம் என்ன அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அதான் நான் உங்களுக்கு முதலே சொல்லிட்டேன். நான் வந்து இன்னாருடைய மகள், என்னுடைய தந்தை வந்து இன்னொருத்தருக்கு மகன், அவர் வந்து இன்னொருத்தருக்கு மகன், அப்படியே கண்டுபிடிச்சிட்டு போனோம்னா கடைசியில கடவுள் பிரம்மா நிற்கிறார், அப்புறம் வந்து கடைசியில கடவுள் நிற்கிறார். சோ இப்போ வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ என்ன பண்ணணும் அடுத்தது? வாட் ஆர் த பெனிஃபிட்ஸ் ஆஃப் திஸ் நாலேஜ்? இந்த உண்மை வந்து நம்மளுக்கு தெரிய வருகிறது, இந்த ஞானம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. சோ இப்ப வந்து இது வந்து ரியல் கிடையாது, நம்ம வசித்துக் கொண்டிருப்பது ஒரு நிழலிலே வசித்துக் கொண்டிருக்கின்றோம், இதனுடைய நிஜம் எங்கோ இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஞானம் தெரிந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்? இதிலிருந்து நாம் வெளியேறுவதற்கு நாம் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். கிராஜுவலி பிகம் டிட்டாச்ட் ஃப்ரம் ஃபால்ஸ் ரிஃப்ளெக்ஷன். இந்த பொய்யான இந்த பொய் தோற்றத்திலிருந்து நாம் வந்து விடுதலை அடைய வேண்டும். கட் ஆஃப் திஸ் கனெக்ஷன், நம்ம இதை துண்டித்து விட வேண்டும். இந்த இணைப்பை, இந்த பௌதீக உலகத்திலே இருக்கிற இணைப்பை, நம்ம இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையின் இணைப்பை வந்து துண்டித்து, அதாவது பிறவி பெருங்கடலை நாம் துண்டித்து விட, அடுத்து இன்னொரு தடவை பிறவி எடுக்கக்கூடாது, இன்னொரு பிறவி நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற அந்த உண்மை தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணணும்? இந்த பௌதீக உலகத்திலே இருக்கிற அந்த கனெக்ஷனை கட் பண்ணணும். எப்படி கட் பண்றது அப்படின்னு கேட்டா, நமக்கு ஆசைகள் இருக்கக்கூடாது. ஆக்சுவலி பிகம் சிச்சுவேட்டட் இன் ரியல் ட்ரீ. சோ நம்ம அப்பதான் வந்து உண்மையான மரத்தை அடைய முடியும். இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் த வேர்ட். சோ அசங்க சஸ்திரேன திருப்வா அப்படின்னு பார்த்தோம். நம்ம அசங்க அப்படின்னா பற்றின்மை, டிட்டாச்மெண்ட் அப்படின்னு அர்த்தம். அசங்க சஸ்திரேன திருதேன திருப்வா, அதேதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. நான் சொன்னதேதான். அசங்க சத்ரேனேங்கிறது ஒரே வேர்டா மாதாஜி? அசங்க அப்படின்னா பற்றின்மை, சத்ரேன அப்படின்னா வலிமையாக. ஒரு நிமிஷம் இருங்க, நானும் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். அசங்க சஸ்திரேன திருடேன சித்வா. சோ அசங்க சஸ்திரேன அப்படிங்கிறது ஒரு வார்த்தை, பற்றின்மை ஆயுதத்தால் அப்படின்னு அர்த்தம். திருடேன அப்படின்னா வலிமையாக, ஏன்னா அது ரொம்ப டீப்லி ரூட்டட் அப்படிங்கிறதுனால அது வலிமையாக. அப்புறம் சித்வா அறுத்தெறிதல் அப்படின்னு அர்த்தம். எப்படி detachment is the only way of cut off the tree. சோ இத பாரு, எப்படி இவ்வளவு சங்கிலியில இருந்து நம்ம அறுத்து எறிகிறோம் இல்லைங்களா? இந்த பௌதீக பந்தத்தில இருந்து விடுபட வேணும்னா இவ்வளவு கஷ்டப்படத்தான் வேணும். பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி, நம்ம இந்த பௌதீக பந்தத்தில இருந்து வெளியேறுவதுதான் ரொம்ப கஷ்டம். அப்ப ரொம்ப கஷ்டமான காரியம் அப்படின்னா நமக்கு அதற்கேற்ப நம்ம முயற்சிகள் செய்யத்தானே வேணும். சோ முயற்சி ரொம்ப கடினமாக இருந்தாலும் கூட நம்ம அதற்கு முயல வேண்டும். சோ ஃபைண்ட் ஒன் இன் நாலேஜ். சோ பகவானை, அந்த அறிவை தெரிந்து, அந்த பௌதீக உலகம் அப்படின்னா என்ன, ஆன்மீக உலகம் அப்படின்னா என்ன, அந்த நாலேஜ் வந்து நம்மளுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும், அதை ஞானத்தை அடைய வேண்டும். அடுத்தது ஸ்டெப் என்ன அப்படின்னா சரண்டர் டு த லார்ட். அதுக்கப்புறம் நம்ம வந்து சரண்டர் ஆகணும். அது ரொம்ப ஈஸி கிடையாது. சரண்டர் ஆகிறதுக்கு நிறைய நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். நம்மளுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம மாத்திக்க வேண்டியிருக்கும். நம்ம கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். அது ரொம்ப சுலபமானது கிடையாது. சரண்டர், நான் உன்னிடம் சரணடைஞ்சிட்டேன் பகவானே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா வந்து அது உண்மையான சரணடைதல் கிடையாது. உண்மையான சரணடைதல் அப்படிங்கிறதுக்கு ஆச்சாரியர்களுடைய அந்த சுத்த சத்து நிலைக்கு போனா மட்டும்தான் நம்மளால சரணடைய முடியும். சோ அது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ அட்டைன் தி எட்டர்னல் அபோர்ட், அப்படி சரணடைந்தவர்கள் வந்து பகவானுடைய திருநாட்டை அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். படிக்கிறீங்களா மாதாஜி? நிர்மாண மோக ஜித சங்க தோஷ அத்தியாத்ம நித்யா வினிவிருத்த காமா விமுக்தா சுகதுக்க
தர்க்க சம்ஜேத் கச்சந்திய மூடா பதமவ்யயம் தத். பொய் கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். சோ சரணடைதல் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொன்ன பாத்தீங்களா, அது எப்படி சரணடைவது அப்படிங்கிறதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. எவ்வாறு பகவானிடம் சரணடைவது. ஆனா நான் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், நான் இல்லைன்னா எதுவுமே நடக்காது அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். நான் தான் எல்லாத்துக்கும் கர்த்தா அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். சோ என்னால் தானே இது முடிஞ்சது அப்படிங்கிற அந்த கௌரவம், பொய் கௌரவம், அது கௌரவம் கிடையாது, அது பொய் கௌரவம். சோ ஃபால்ஸ் ஈகோ, அதுல மக்கள் எல்லோருமே மயங்கி கிடக்கின்றோம். சோ எப்ப ஒருத்தருக்கு நான் இதுக்கெல்லாம் காரணம் இல்ல, நான் எல்லாத்துக்கும் காரணம் பகவான் தான், பகவானுடைய கருவி நான், அவருடைய ஆல் ஆர் பகவான் சர்வைட். சோ அவருடைய சர்வன்ஸ், நம்ம எல்லாருமே அவருடைய சேவகர்கள் அப்படிங்கிற அந்த உண்மை நமக்கு எப்போ தெரிய வருகிறதோ அப்பதான் நம்ம அந்த இல்யூஷன்ல இருந்து வெளியில வருகிறோம், அந்த மயக்கத்திலே இருந்து விடுபடுகின்றோம். எதுவுமே தன்னுடையது அல்ல அப்படிங்கிற உண்மை, பகவானுக்கே எல்லாமே சொந்தம். இந்த அண்ட சராசரங்கள் எல்லாமே, இந்த பிரபஞ்சங்கள், லோகங்கள் எல்லாமே பகவானுடைய சொத்து. நான் இதிலே ஒரு சின்ன தூசி, அவருடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் தான். சோ இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு எப்ப தெரிகிறதோ, பகவானே எல்லாத்துக்குமே அனுபவிப்பாளர், போக்தாராம் யக்னதவசாம் சர்வலோக மகேஸ்வரம். சர்வலோக மகேஸ்வரம் அப்படின்னா எல்லா லோகங்களுக்கும் அதிபதி அவரே, தேவர்களை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடியவர் அவரே அப்படிங்கிற, எல்லாத்துக்கும் அனுபவிப்பாளர் அவரே, போக்தாராம் யக்னதவசாம் அப்படிங்கிற உண்மை எப்போ தெரிகிறதோ, அது மட்டும் கிடையாது. சோ எப்ப ஒருத்தருக்கு டுவாலிட்டிஸே இல்லையோ, ஒருத்தர் அவமானப்படுத்தினா கூட கோவப்படாம யார் இருக்கிறார்களோ அவங்களுக்கு மானம் அவமானம் எல்லாமே ஒண்ணுதான். யாராவது மாலை மரியாதை செஞ்சா கூட அத ரொம்ப சாந்தமா, அது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு உண்மையாவே மனசார நினைக்கிறாங்களோ, அவமானப்படுத்துறதையும் அதே மாதிரி நினைக்கிறாங்களோ, விரோதிய பார்க்கும்போது கூட அவன் அவருடைய மனதிலே பகவான் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட யார் பார்க்கின்றார்களோ, அப்படி ஒரு நிலைமை வந்தா மட்டும்தான் அவர்களுக்கு பகவான், அவர்களால மட்டும்தான் பகவானிடம் சரணடைய முடியும், சரணாகதி அடைய முடியும். சோ அப்போ எந்த மாதிரி குணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும்னா, அந்த சத்வ குணத்தை கூட விட்டு அதையும் விட உயர்ந்த சுத்த சத்துவ நிலைக்கு, வாசுதேவ நிலைக்கு நம்மை உயர்த்தி கொண்டால் மட்டும்தான் நம்ம பகவானிடம் சரணடைய முடியும். சோ சரணடைவதற்கு இதெல்லாம் தான் ஸ்டெப்ஸ், இதெல்லாம் தான் குவாலிட்டிஸ். இந்த மாதிரி நம்ம குணத்தை மாத்திக்கிட்டா மட்டும்தான் பகவானிடம் சரணடைந்திருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இல்ல அப்படின்னா நம்மளுக்கு முணுக்குன்னு மூக்குக்கு மேல கோபம் வருகிறது இல்லைங்களா. சோ அந்த மாதிரி நம்ம இந்த வாழ்க்கையில, வீட்லயே கூட வெளியில எல்லா இடத்துலயுமே நம்மளுக்கு பொறுமை அப்படிங்கிறதே இல்லை, கோபம் அப்படிங்கிறது நிறைய இருக்கிறது. சோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மனால பகவானிடம் சரணடைய முடியாது. சோ எப்ப நம்ம இந்த குணங்களை எல்லாம் மாற்றிக்கொள்கிறோமோ, இந்த குணங்களை எல்லாம் மாற்றிக்கொள்ளணும்னா என்ன பண்ணணும், பகவானிடம் நெருங்க வேண்டும். எப்ப நெருங்க முடியும், மெட்டீரியல் டிசையர்ஸ், பௌதீக ஆசைகள் இருந்தா நம்ம பகவானிடம் இருந்து ரொம்ப தூரம் விலகி போய்கிட்டே இருக்கிறோம். அப்ப பகவானை நெருங்கணும் அப்படின்னா எப்ப மெட்டீரியல் டிசைர்ஸ் எல்லாம் நம்ம விட்டுட்டு பகவானை நெருங்க முடியும், அப்பதான் பகவானுக்கு பக்கத்துல நம்ம போக முடியும். சோ இந்த மாதிரி குணங்களை வளர்த்து கொண்டால் மட்டுமே பகவானுடைய ராஜ்யத்தை, நித்திய ராஜ்யத்தை, திருநாட்டை அவர்கள் அணுக முடியும், அடைய முடியும், பகவானுடன் ஒன்றாக சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலிருந்து, 5வது ஸ்லோகத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இதுக்கு ஒரு சரியான உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொல்லணும்னா, கத்வாங்க மகாராஜருடைய கதையை சொல்லலாம். கத்வாங்க மகாராஜா அப்படிங்கிறவர் யார், இந்த பூலோகத்திலே இருந்த ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ராஜா. ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அங்கே மேல விண்லோகத்திலே சண்டை நடந்தது. அப்போ இந்த தேவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பயந்து போய் எங்க நம்ம இந்த அசுரர்களிடம் தோற்று விடுவோமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு
கீழே வந்து இந்த மகாராஜாவை பற்றி நன்கு தெரியும் அவங்களுக்கு. பூலோகத்துக்கு வந்து மகாராஜா கிட்ட வந்து நீங்க வந்து எங்களோட ஆர்மியில வந்து படைத்தலைவரா இருங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. சோ இவரும் வந்து உண்மையாகவே நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு மேல் லோகத்துக்கு போய் அங்கே வந்து போர் நடக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய ரொம்ப கடுமையான போர். அந்த போரிலே வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அசுரர்களுடன் தைரியமாக போரிட்டு அந்த போரிலே வந்து வெற்றி அடைகிறார்கள். யார் வெற்றி அடைகிறார்? கத்வாங்க மகாராஜாவும் தேவர்களும் வந்து வெற்றி அடைகிறார்கள். சோ இவங்க ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. சோ வெற்றி அடைந்ததுனால அசுரர்கள் எல்லாம் பாதி பேர் கொல்லப்பட்டார்கள், மீதி பேர் எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க. சோ இப்ப வந்து பெருமூச்சு விட்டுட்டு இப்ப தேவர்கள் எல்லாம் கேட்கிறாங்க இந்த மகாராஜா கிட்ட வந்து, கத்துவாங்க மகாராஜரம் வந்து உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் கேளுங்க, உங்களுக்கு என்ன பூன்னாலும் நாங்க தரோம். சோ வரம் கேளுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த மகாராஜா சொல்றாரு, எனக்கு மோட்சம் வேண்டும், நான் மோட்சம் அடைந்து பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்னு கேக்குறாரு. அப்போ தேவர்கள் சொல்றாங்க, அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து அவ்வளவு பவர் எல்லாம் கிடையாது, உங்களுக்கு மோட்சத்தை அருளும் அளவுக்கு எங்க யாருக்குமே பவர் கிடையாது, அது பகவானால மட்டும்தான் தர முடியும், தயவு செஞ்சு ஏதாவது ஒரு வரத்தை கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன கேட்கிறாருன்னா, என்னுடைய மரண நேரம் எப்போது வருகிறது அப்படின்னு கேட்கிறாரு. எவ்வளவு புத்திசாலித்தனமா கேட்கிறாரு. ஏன் சொல்றேன்னு பாருங்களேன். அவர் அந்த மாதிரி கேட்ட உடனே அந்த தேவர்கள் தங்களுடைய ஞான திருஷ்டியினாலே பாக்குறாங்க, அவர் இறப்பதற்கு இன்னும் 24 நிமிடங்கள் தான் இருக்கிறது. அந்த 24 நிமிடங்களை தான் கத்வாங்க முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த 24 நிமிஷத்துல உடனே என்ன சொல்றார், ஒண்ணுமே அவர் வந்து கவலைப்படல. அவர் அவ்வளவு பெரிய மகாராஜா. அப்படியா, சரி, என்ன ஒரே கொஞ்சம் எவ்வளவு சீக்கிரம் என்னைய வந்து பௌதிக லோகத்துக்கு கொண்டு போய் விடமோ, பூமியில கொண்டு போய் விட முடியுமோ விட்டுருங்க அப்படிங்கிறாரு. உடனே அவங்க அதையே செய்யறாங்க. அங்க போட்டபடி அப்படியே பத்மாசனத்துல உட்கார்றார். மனசுல பகவானை தியானிக்கிறார். பகவானுடைய அந்த லோட்டஸ் கிட்ட அந்த தாமரை பாதங்களை மனசுக்குள்ள கொண்டு வந்து அந்த மீதி இருக்கிற நிமிஷங்கள்ல பகவானை தியானிக்கிறார். பகவானை தியானிச்சுட்டே இருக்கும் போது அப்படியே அவருடைய உயிர் பிரிகிறது. அப்படி அங்க உட்கார்ந்திருந்த அந்த ஆத்மா அப்படியே வந்து மேலோகத்துக்கு உயர்த்தப்படுகிறது. பகவானுடைய அந்த திருநாட்டுக்கு உயர்த்தப்படுகிறது. அவர் நினைச்ச மாதிரியே அங்க போய் பகவானுக்கு தொண்டுகள் செய்கின்றார். சோ இதுதான் எவ்வளவு புத்திசாலித்தனமாக கேட்டார் பாத்தீங்களா. இதுவே நம்ம கிட்ட கேட்டிருந்தா நம்ம என்ன சொல்லிருப்போம், வீடு வேணும், பங்களா வேணும், கார் வேணும், பேங்க் பேலன்ஸ் வேணும் அப்படின்னு எல்லாம் கேட்டிருப்போம். அப்படி கேட்டிருந்தா நம்மளுடைய மரண நேரம் எப்போ வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அடுத்த அரை மணி நேரமா, 1 மணி நேரமா, 1 வருஷமா, 10 வருஷமா அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அப்படியே நிறைய நம்ம வந்து சம்பாதித்து வைத்திருப்பதை எல்லாமே அனுபவிப்பதற்கு நம்மளுக்கு ஆயுள் இருந்தாதானே நம்ம அனுபவிக்கணும் முடியும் இல்லைங்களா. சோ அப்படியே அனுபவிச்சதையெல்லாம் நம்மளால தூக்கிட்டு போக முடியுமா? முடியாது இல்லைங்களா. சோ அதனாலதான் அவர் அவ்வளவு அழகா புத்திசாலித்தனமா என்னுடைய மரண நேரம் என்னன்னு கேட்டு பகவானை சென்று அடைந்து விட்டார். நம்ம வந்து இக்னரன்ஸ்ல இருக்கிறோம், நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது சரிங்களா. அவருக்கு வந்து 24 நிமிஷம் தான் இருந்துச்சு. அவர் உடனே பகவானை தியானம் பண்ணி பகவான் கிட்ட போய் சேர்ந்துட்டார். ஆனா நம்மளுக்கு தெரியாது. அப்ப தெரியாதப்ப நம்ம என்ன செய்யணும், ஒரு நிமிஷமும் பகவானிடம் ரொம்ப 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 ஆத்மார்த்தமாக சரணடைய வேண்டும். ஆத்மார்த்தமாக சரணடைஞ்சு அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும். சோ பகவானை நெருங்கி நம்ம சென்று கொண்டே இருக்க வேண்டும். சோ அப்பதான் வந்து நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு ஜென்மத்துல நம்மளுக்கு வந்து சான்ஸ் கிடைக்கலாம். ஏன்னா எத்தனையோ ஜென்மங்களுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு. இப்படி கிடைச்சிருக்கிற மனித பிறவிய நம்ம வந்து மறுபடியும் பலநோக்கு செயல்கள் எல்லாம் செஞ்சு நம்ம ரஜோகுணத்தை வந்து நிறைய பெருக்கிக்கிட்டு நம்ம வந்து மறுபடியும் கீழான பிறவியாக மிருக இனத்துக்கு நம்ம போயிடக்கூடாது. அப்போ இந்த மனித பிறவி கிடைத்ததன் பலன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து மனித இயல்பிலே இருந்து தெய்வீக நிலைக்கு உயர்த்தி கொள்ள வேண்டும். அப்படின்னா பகவானிடம் சரணடைய வேண்டும் அப்படிங்கறதுதான் நம்ம இங்க வந்து இந்த கத்வாங்க மகாராஜருடைய இந்த கதையிலே இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி சாரி, அந்த ராஜா பேர் இன்னொரு தடவை சொல்லுங்களேன். கத்வாங்க மகாராஜா. சத்துவம் கத்வா KA கத்வாங்க மகாராஜா. அதனாலதான் அந்த 24 நிமிஷத்தை வந்து கத்வாங்க முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை ஸ்ரீல பிரபுபாதா கூட என்ன கேட்கிறாரு அப்படின்னா, பிரபுபாதா ஒரு இடத்துல வந்து லெக்சர் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்படி லெக்சர் கொடுத்துட்டு இருக்கும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா,
நம்மளுக்கு எல்லாம் தெரியும், நெப்போலியனை பத்தி தெரியும். அவர் ரொம்ப என்ன சொல்றது, ப்ரௌடு இல்லைங்களா? அவர் எல்லா ராஜ்யங்களையும் வென்று தன்னுடைய ஒரு குடை கீழே வந்து அவர் அந்த ராஜ்யத்தை வந்து விரிவாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டார். சோ அப்படி ஆசைப்பட்டு நிறைய நாடுகளை எல்லாம் வென்று கொண்டே வந்தார். அவர் அப்படி வந்திருக்கும் போது அவர் என்ன சொல்வார், நெப்போலியன் இஸ் பிரான்ஸ், பிரான்ஸ் இஸ் நெப்போலியன் அப்படின்னு ரொம்ப கௌரவமா ரொம்ப ப்ரௌடா சொல்வார். அப்போ பிரபுபாதர் கேட்டாரு, இப் நவ் பிரான்ஸ் இஸ் ஹியர், வேர் இஸ் நெப்போலியன்? சரிங்களா? சோ நம்ம சம்பாதிச்சுட்டு வச்சுட்டு போனது வேணா இருக்கும், ஆனா நாம இருக்க மாட்டோம். ஹரே கிருஷ்ணா. சோ நாம அதை வந்து அனுபவிக்கிறதுக்கு இருக்க மாட்டோம். நம்ம போகும்போதும் எதையும் நம்மளால எடுத்துட்டு போக முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ இங்க வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கிறது. நிர்மாண மோகா, ஜிதசங்க தோஷா, அத்தியாத்ம நித்யா, வினிவிருத்த காமா. சோ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஒவ்வொரு வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கிறது. நிர்மாண மோகா அப்படின்னா ஒன் ஹூ இஸ் ஃப்ரீ ஃப்ரம் ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் ஆர் பிரைட். நான் இந்த வார்த்தைக்கு தான் நான் அந்த நெப்போலியனை பத்தி சொன்னேன். சோ யாருக்கெல்லாம் அந்த பொய் கௌரவம் இல்லையோ, யாருக்கெல்லாம் ரொம்ப நம்ம வந்து ரொம்ப இல்லாததை வந்து இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். சோ அந்த பொய் கௌரவம் இல்லாமல் இருக்கின்றார்களோ, மோகா அப்படின்னா ஃப்ரீ ஃப்ரம் இல்யூஷன், அந்த மயக்கம் இல்லாமல் இருக்கிறதோ. ஜிதசங்க தோஷா அப்படின்னா ஃப்ரீ ஃப்ரம் ஃபால்ஸ் அசோசியேஷன்ஸ். சோ ஃபால்ஸ் அசோசியேஷன் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், தோஷம் அப்படின்னா நம்மளுக்கு களங்கங்கள் அப்படின்னும் தெரியும். சோ அந்த களங்கங்களிலிருந்து விடுபட்டிருக்கிறது. சோ அத்தியாத்ம நித்யா, அண்டர்ஸ்டாண்ட் தி எட்டர்னல். யார் பகவானை, அந்த நித்தியத்தை, அந்த நிரந்தரமானவரை புரிந்து கொண்டிருக்கின்றார்களோ. சோ துவந்த்வே விமுக்த, துவந்த்வை விமுக்த அப்படின்னா ஃப்ரீ ஃப்ரம் டுவாலிட்டிஸ். சோ அந்த இருமைகள், அதாவது மான அவமானம், இன்ப துன்பம், மகிழ்ச்சி இகழ்ச்சி, அந்த மாதிரி எந்த குணங்களும் இருக்கிறது கிடையாது அவர்களுக்கு. அவர்கள் ஒரு சமநிலையிலே இருக்கிறார்கள், பேலன்ஸ்டா இருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு ஸ்டேஜ். சோ வினிவிருத்த காமா, வினிவிருத்த காமா அப்படின்னா தொடர்பு கொண்டு காமங்களை எல்லாம் விளக்கியவர்கள். சோ done with material lust and unbewildered. சோ இதையெல்லாம் நீக்கியவர்கள். சோ who will be the surrender to the supreme person. இத்தனை குவாலிட்டிஸும் இருந்தால் மட்டுமே நாம் வந்து பகவானிடம் சரணடைய முடியும். சோ மயக்கம் இருக்கக்கூடாது, பொய் கௌரவம் இருக்கக்கூடாது, பொய் உறவுகள் இருக்கக்கூடாது. நம்ம வந்து இப்ப யாரெல்லாம் பொய் உறவுகள் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, இப்ப நிறைய பேர் இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பகவானே இல்லைன்னு சொல்றவங்க இருக்காங்க, நான் தான் பகவான்னு சொல்றவங்க இருக்காங்க. அந்த மாதிரி உறவுகள் எல்லாமே பொய் உறவுகள் தான். சோ இந்த உறவுகள் அது மட்டும் கிடையாது, நம்ம இப்போ இந்த பாடிலி ரிலேஷன்ஸ்ல இருக்கிறோம் பாத்தீங்களா, இதெல்லாமே கூட தற்காலிக உறவுகள் தான். இந்த உடலோடு தொடர்புடையவர்கள் யாரு? பாடிலி ரிலேஷன்ஸ் நம்முடைய அம்மா அப்பா, மாமியார் மாமனார், கணவன் மனைவி, பிள்ளைகள் எல்லாருமே வந்து தற்காலிக உறவுகள் தான். இந்த ஜென்மத்திலே வந்தவர்கள். இந்த மாதிரி எத்தனையோ அம்மா அப்பாக்களை நம்ம பார்த்திருக்கலாம் ஒவ்வொரு ஜென்மத்திலும். எத்தனையோ பிள்ளைகளாக இருந்திருக்கலாம், நம் பிள்ளைகளை பெற்றிருக்கலாம். சோ நிறைய அம்மா அப்பாக்களை கடந்து வந்திருக்கிறோம், நிறைய பிறவிகளை கடந்து வந்திருக்கிறோம். அந்த பிறவிகளில் நிறைய உறவுகளை பார்த்திருக்கிறோம், நிறைய அனுபவிச்சிருக்கிறோம். இன்பங்களையும் துன்பங்களையும் நாம நிறைய சந்திச்சிருக்கிறோம். எத்தனையோ பிறவிகள், பகூனாம் ஜென்மனாம் வந்தே. சோ நிறைய பிறவிகள் எடுத்ததற்கு அப்புறம், நிறைய வந்து அனுபவிச்சதுக்கு அப்புறம்தான் நம்ம இந்த மனித பிறவி எடுத்திருக்கிறோம். சோ அதனால நம்ம இதிலிருந்தெல்லாம் விடுபட்டு வெளியே வர வேண்டும். சோ மயக்கம், பொய் கௌரவம், பொய் உறவு, இதிலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஜட காமங்கள்னா பௌதிக ஆசைகள் இருக்கக்கூடாது. சோ இன்ப டுவாலிட்டிஸ் இருக்கக்கூடாது. சோ இருமைகள், அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, இன்பம் துன்பம் அப்படின்ட்டு. சோ மான அபமானம் அப்படிங்கிற எதுவுமே இல்லாம அப்படி இருக்கிறவர்கள் யாரோ அவர்கள் தான் பகவானிடம் சரணடைய முடியும் அப்படின்னு இந்த 5 ஸ்லோகத்துல நம்ம 1 to 5 நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ
5 to 11 வரைக்கும் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த புருஷோத்தம யோகத்துல டிரான்ஸ்மைக்ரேஷன்ஸ், எப்படி ஒரு ஆத்மா நம்ம வந்து இன்னொரு பிறவி எடுக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, டிரான்ஸ்மைக்ரேஷன்ஸ், ஆன்மீக உலகம் அப்படின்னா என்ன, பௌதீக உலகம் அப்படின்னா என்ன, இந்த பௌதீக உலகத்திலே இருந்து எப்படி ஆன்மீக உலகத்துக்கு நாம் மாறுவது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். மத்தாஜி படிங்க, 6வது படிங்க. நத் பாசயதே சூர்யோன பாவகஹ யத் கத்வா ந நிவர்த்தந்தே தத் தாம பரமம் மம. எஸ், இங்க பாருங்க, எனது பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் ஜட உலகிற்கு திரும்புவது இல்லை. இங்க என்ன அப்படின்னா பார்த்தா, இது வந்து ஆன்மீக உலகம். சோ இந்த ஆன்மீக உலகத்தை வந்து இங்க பெருசா காமிச்சிருக்காங்க. சோ இது வந்து கோலோக விருந்தாவனம், இது வந்து ஆன்மீக உலகம். சோ இந்த ஆன்மீக உலகம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஆன்மீக உலகத்திலே நிறைய வைகுண்டங்கள் இருக்கும். சோ இந்த ஒவ்வொரு வைகுண்டத்திலும், ஒவ்வொரு வைகுண்டமும், நரசிம்மருக்கு ஒரு வைகுண்ட லோகம், ராமருக்கு ஒரு வைகுண்ட லோகம், நமக்கு யார ரொம்ப பிடிக்குமோ அவர்களை வழிபட்டு முக்தி அடையும் போது அவர்களுடைய லோகத்தை அடைகின்றோம். இந்த வைகுண்ட லோகங்களுக்கு எல்லாமே வந்து வைகுண்ட லோகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு பகவானுடைய விரிவங்கங்கள் தான், அவருடைய அவதாரங்கள் தான். ஆன்மீக வெளியிலே அவர் எடுத்த அவதாரங்கள் தான். அந்த அவதாரங்கள் வந்து பகவானுக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறதோ அவ்வளவு சக்தி நிரம்ப பெற்றவர்கள். சோ இந்த ஆன்மீக வெளியிலே இங்க வந்து ஒரு ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு. அதுதான் வந்து இந்த கோலோக விருந்தாவனம். இந்த கோலோக விருந்தாவனத்திலே நம்மளுக்கு உறவுகள் ஜாஸ்தி. இங்க நம்ம வந்து கண்ணனோட ஆடி பாடலாம். சோ வந்து வெண்ணெயை வந்து பகிர்ந்து உண்ணலாம். சோ இங்க போயிட்டோம்னா நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். சோ இங்க பகவானோட ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து வளர்த்துக்கலாம். பகவானை வந்து ஒரு குழந்தையாக பாவிக்கலாம், இல்ல ஒரு நண்பனாக நினைத்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்கலாம், இல்லை ஒரு காதலனாகவோ கணவனாகவோ வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்பை நம்ம வந்து வளர்த்து கொள்ளலாம். சோ காதலனாகவோ அந்த கணவனாகவோ நினைக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் தான் நம்ம அந்த பிரேம பக்தி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுதான் பக்தியிலேயே வந்து மிக உயர்ந்த பக்தி. அதுதான் வந்து கோபியர்கள் எல்லாம் செய்தது, நம்முடைய ஆழ்வார்கள் செய்தது கூட அதுதான். Excuse me. சோ இந்த பரமவாசஸ்தலம் எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம பாக்குறோம். அங்க வந்து இங்க இருக்கிற மாதிரி சூரியனோ சந்திரனோ கிடையாது ஒளி வீசுவதற்கு, ஒளியை தருவதற்கு. நெருப்பும் கிடையாது, மின்சாரமும் கிடையாது. அப்போ எப்படி இருட்டா இருக்குமான்னா இல்லவே இல்லை. அங்கே பகவானுடைய பிரம்ம ஜோதியிலே இருந்து வெளிப்படுகின்ற தேஜஸ் அந்த லோகங்களை எல்லாம், ஆன்மீக லோகங்களை எல்லாம் ரொம்ப ஒளியூட்டி கொண்டு இருக்கிறது. ரொம்ப பிரகாசமாக அந்த உலோகங்கள் எல்லாம் வந்து ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட உலகத்திற்கு போனவர்கள் ஒருபோதும் மறுபிறவி எடுத்து அவர்கள் இந்த உலகத்திற்கு திரும்பி வருவது கிடையாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுகிறது. இத பத்தி இன்னும் அடுத்த ஸ்லைட்ல என்ன பார்க்கலாம். தத்தாம பரமம் மம, பரமம் மம. சோ இந்த பரமம் மம அப்படிங்கிற சொல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க உண்மையிலே வந்து ஒவ்வொரு மூளையும் பரமபுருஷனுடைய சொத்து. இந்த உலகத்துல எந்த உலகமாக இருந்தாலும் சரி, அது வந்து பகவானுடைய சொத்து. அந்த உலகத்திலே வந்து அந்த உலகம் எப்படி நிறைந்திருக்கிறது அப்படின்னா 6 வைபவங்களால் நிறைந்திருக்கிறது. 6 வைபவங்கள் நமக்கு என்னன்னு தெரியும். ஐஸ்வர்யம், வலிமை, அழகு, அந்த மாதிரி பகவானுடைய 6 வைபவங்கள்னாலே அந்த உலகங்கள் வந்து நிறைந்து காணப்படுகிறது. சோ அங்க வந்து நட்சத்திரத்திற்கும் வேலை இல்லை. சூரியனுடைய ஒளிக்கோ சந்திரனுடைய ஒளிக்கோ வேலையே இல்லை. அவருடைய அந்த ரூபத்திலே இருந்து வருகிற பிரம்ம தேஜஸே போதும் அந்த அந்த லோகங்களை எல்லாம் ரொம்ப ஜெகஜோதியாக ஒளியூட்டி கொண்டிருக்கிறது. சோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவருடைய அந்தரங்க சக்தி. அந்த அந்தரங்க சக்தி ஆன்மீக வெளியை அப்படியே வந்து வெளிச்சத்தாலே பிரகாசப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த பரமதலத்தை எவ்வாறு அடைய முடியும் அப்படின்னு கேட்டா நம்ம சரணாகதி மட்டும்தான் செய்ய முடியும்.
அதை தவங்கள் செய்வதனாலேயோ, யாகங்கள் செய்வதனாலேயோ, யக்னங்கள் செய்வதனாலேயோ, ஞானத்தை பெருக்கிக் கொள்வதனாலேயோ எதாலையுமே அடைய முடியாது. ஒரே ஒரு வழிதான் இருக்கு, ஒன் வே தான் இருக்கு அங்க. அது என்ன அப்படின்னா சரணாகதி மட்டுமே அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஒன்ஸ் அட்டைன்ட் ஒன் நெவர் ரிட்டர்ன்ஸ் டு த மெட்டீரியல் வேர்ல்ட். அப்படிப்பட்ட அந்த ஆன்மீக லோகத்தை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அங்க போய் சேர்ந்தவர்களுக்கு மறுபிறவி அப்படிங்கிறதே கிடையாது. அங்க அவர்களுடைய ஆன்மீக உடல் கிடைச்சிரும். அவங்களுக்கு என்னைக்குமே பகவான் எப்படி நித்தியமாக இளமையாக இருக்கின்றாரோ அதே மாதிரியான ஒரு இளமையான தோற்றம் கிடைக்கும். பகவான் மாதிரியே 4 கை ரூபம் கிடைக்கும். பகவானோட எப்பவுமே சந்தோஷமா பகவானுடைய சேவையிலே ஈடுபடலாம். மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனக மனசஷ்டானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்திய அம்சங்கள் ஆவர். மமைவாம்சோ ஜீவலோகே, மமைவாம்சோ என்னுடைய இந்த ஜீவாத்மாக்கள் எல்லோரும் என்னுடைய அம்சங்கள். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் நம்ம இந்த வாழ்க்கையிலே 3 குணங்களினாலே, 3 வகை துன்பங்களினாலே, மனம் உட்பட 6 புலன்களினாலே நம்ம கட்டப்பட்டிருக்கிறோம், கட்டுண்டு கிடக்கின்றோம். அதனாலேயே நம்ம கட்டுண்ட ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறோம், கண்டிஷன்டு சோல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்றோம். சோ இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும், பகவான் தம்மை நிறைய அம்சங்களாக விரிவாக்கம் செய்து கொண்டார். எப்படி அந்த 2 விரிவுகள், 2 டைப் ஆஃப் விரிவுகள் எப்படியெல்லாம் தன்னை விரித்து கொண்டார் அப்படின்னா, பிரதம விரிவுகள், உபவிரிவுகள் அப்படின்னு 2 பிரிவுகள். பிரதம விரிவுகள் அப்படின்னா அவர் ஆன்மீக வெளியிலே எடுக்கிறாரே அவதாரங்கள், அது எல்லாமே பிரதம விரிவுகள். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ராமராக, நரசிம்மராக, வாமனராக இந்த மாதிரி எல்லாம் பண்றாரு பாத்தீங்களா. வாமனர் கிடையாது, ராமர், நரசிம்மர், இவங்க எல்லாமே பிரதம விரிவுகள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். அப்போ ஜீவாத்மாக்கள் அப்படிங்கிறவங்க உபபிரிவுகள். சோ உயிர்வாளிகள் எல்லோருமே அவருடைய அந்த துணுக்குகள். சோ எப்படி ஒரு கொழுந்து விட்டு எரிகின்ற நெருப்பிலே ஒரு சிறு பொறி தள்ளி விழுந்தா எப்படியோ அந்த மாதிரிதான் நம்ம பகவானிடமிருந்து பிரிந்து வந்த அங்க துணுக்குகள். சோ ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒரு ஐடென்டிட்டி இருக்கு. பகவானுக்கு எப்படி ஒரு தனித்தன்மை, சுயத்தன்மை இருக்கிறதோ அதே மாதிரி நம்மளுக்கு சுயத்தன்மை இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, நம்மளுக்கு ஒரு சிறு சுதந்திரமும் பகவான் கொடுத்திருக்கிறாரு. அந்த சிறு சுதந்திரத்தை நம்ம கரெக்டான வழியிலே நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா, பகவான் என்ன சொல்றாரோ அந்த சொற்படி கேட்டு ஒபீடியண்டா இருந்து நடந்தோம் அப்படின்னா நம்ம இந்த உலகத்திலே இருந்து நம்ம விடுதலையாகி சென்று விடலாம், லிபரேட் ஆகிடலாம். அப்படி இல்ல, அந்த சுதந்திரத்தை நான் தனியா அனுபவிக்கணும் அப்படின்னு நீ வேண்டாம், அப்பா நீ வேண்டாம், சண்டை போட்டுறான், அப்பாவும் பையனும் சண்டை போட்டுறான், நீ வேணாம், நீ எனக்கு அப்பாவே இல்லை அப்படின்னு சொன்னாலும் அந்த பையனுக்கு அவர் அப்பா இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இனிஷியல் அவர் தான் கொடுத்திருக்கிறார். என்னைக்கும் அந்த பையனுக்கு அவர் தான் அப்பா. அதே மாதிரிதான் நம்மளும் சண்டை போட்டுட்டு அப்பா கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கோம். நம்ம எல்லாம் டிஸ்ஒபீடியன்ட் சில்ட்ரன். சோ அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிறோம். அவர் கொடுத்த அந்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துகிறோம். அதனாலதான் நம்ம இந்த பௌதிக உலகத்திலே 3 விதமான துன்பங்கள்னா அத்தியாத்மிகா, அதிபௌதிகா, ஐதிதெய்வீகா அப்படிங்கிற அந்த 3 வகை துன்பங்கள் நம்மை படுத்துகின்றன. அப்புறம் 3 குணங்களும் நம்மை அதுங்க இஷ்டத்துக்கு நம்மை எப்படி வசப்படுத்தி கொண்டு நம்மை ஆட்டுவிக்கின்றன. அது மட்டும் கிடையாது, அதுக்கு எதெல்லாம் துணை போகிறது? நம்முடைய மனமும் ஐம்புலன்களும் தான் நம்ம அதுக்கு எல்லாமே காரணமாகவும் இருக்கிறது. சோ நம்ம கட்டுண்டு கிடப்பதற்கு இவையெல்லாமே காரணம். சோ எப்ப நம்ம ஒபீடியண்டா இருந்து நல்ல பிள்ளையா இருந்து பகவான் சொல்ல பேச்சு கேட்கிறோமோ அப்ப லிபரேட் ஆகும். எப்ப சொன்ன பேச்சு கேட்கலையோ, டிஸ்ஒபீடியண்டா நடந்துக்கிறோமோ அப்ப நம்ம இங்கே கட்டுண்டு கிடக்கிறோம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. படிக்கணுமா மாதாஜி? மாத்துங்க இருங்க, இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் இருக்கு நினைக்கிறேன்.
Why is the identity of living entity? Original position. நம்மளுடைய ஒரிஜினல் பொசிஷன் என்ன? லிவிங் என்டிட்டிஸ் ஆர் எட்டர்னல் பார்ட் அண்ட் பார்சல்ஸ் ஆஃப் கிருஷ்ணா. நான் ஆல்ரெடி சொன்னதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லோருமே பகவானிடமிருந்து பிரிந்து வந்த அங்க துணுக்குகள். லிவிங் என்டிட்டிஸ் பிலாங் டு சுப்ரீம் லார்ட் இன் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். நம்ம எல்லோருமே யாரை சேர்ந்தவங்க? பகவானை சேர்ந்தவர்கள், பகவானுடைய பிள்ளைகள். கரண்ட் பொசிஷன், தே ஆர் நவ் ஸ்ட்ரகிளிங் ஹார்ட். நம்ம இந்த உலகத்திலே வந்து மாட்டிக்கொண்டு நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏன் அப்படின்னா இந்த மனதாலும் நம்முடைய புலன்கள்னாலையும் தான் இது காரணம். சோ நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டா, நம்ம எத்தனையோ பகுனாம் ஜென்மனாம் என்று நிறைய பிறவிகள் எடுத்துட்டோம், நிறைய பிறவிகள் எடுத்து நிறைய கஷ்டப்பட்டுட்டோம். சோ நிறைய கஷ்டப்பட்டாலும் கூட நம்மளுடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க. நம்மளுடைய இந்த மனுஷ வாழ்க்கையில வந்து ஸ்டூடெண்டா இருந்தப்போயிலிருந்து நம்மளுக்கு கஷ்டம்தான். சோ அப்ப மார்க்குக்காக ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? வாழ்க்கைக்குள்ள, இல்லற வாழ்க்கைக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா நம்ம அங்க சந்தோஷமா இருந்தோமா? அப்படிலாம் இல்ல. அப்பாவுக்கு புள்ள மேல மனஸ்தாபம், பிள்ளைக்கு அப்பா மேல மனஸ்தாபம், ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப் மேல, ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட் மேல. சோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்னால மனசுக்குள்ள குமுறல்கள், நிறைய கஷ்டங்கள், சோ நிறைய வருத்தங்கள். சோ இதுல வந்து குமிறி கொண்டேதான் இருக்கிறோம். யாராவது ஒருத்தர் வந்து நான் திருப்தியா இந்த வாழ்க்கைய வாழறேன் அப்படின்னு சொல்றாங்களா அப்படின்னு கேட்டா அது ரொம்ப கம்மிதான். சோ இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணிட்டே தான் இருக்கிறோம். சோ இந்த மாதிரி இதுக்குதான் என்ன சொல்றோம்? வாழ்க்கை போராட்டம். வாழ்க்கை போராட்டம் அப்படின்னா கூட இது வந்து இந்த போராட்டம் வந்து நம்மளுக்கு தேவையில்லாதது. இங்கே வந்து நம்ம இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை, நம்ம பகவானோட போய் சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஞானம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. நம்ம மறுபடியும் இதுக்குள்ளேயேதான் உழன்று கொண்டே இருக்கின்றோம். படிங்க மாதாஜி. ஷரீரம் யத் அவாப்னோதி யத் சாப்யுத்கிராமதீஸ்வரஹ ஹிருதி த்வைத்யானி சம்யாதி வாயுர் கந்தான் இவாசயாத். காற்று நறுமணத்தை தாங்கிச் செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் ஒரு உயிர்வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதாக இதனை கைவிடுகிறான். எப்படி வந்து நம்ம ஒரு மரணம் சம்பவிக்கிறது, எப்படி நம்மளுடைய ஆத்மா வெளியேறுகிறது, அங்க வெளியேறும் போது என்னத்தை எடுத்துட்டு போகுது அப்படிங்கறதெல்லாம் இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. காற்று வாசனையை சுமந்து செல்வதை போல. இப்ப நம்ம ஒரு ரோஜா தோட்டத்துக்கிட்ட போறோம். ரோஜா தோட்டத்துக்கிட்ட போன உடனே நம்ம என்ன சொல்வோம்? ஆஹா, என்ன நல்ல வாசம், என்ன நல்ல நறுமணம் அப்படின்னு நம்ம நல்ல மூக்க வந்து இன்னும் கொஞ்சம் இழுத்துவோம் அப்படின்னு அந்த நறுமணத்தை வந்து நுகரணும் ஆசைப்படுவோம். இதே ஒரு கூவா ஆத்து பக்கத்துல போய் பாருங்களேன், ஒரு சாக்கடை பக்கத்துல போய் பாருங்களேன், போறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு அந்த கப்பன் அந்த ஸ்மெல் வந்து நம்ம மூக்க பிடிச்சுப்போம் இல்லைங்களா? மூக்க பிடிச்சு ரொம்ப தூரம் தாண்டி போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து நம்மளுடைய சுவாசம் வந்து நார்மலா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் நம்ம நற்செயல்கள் செய்யும் போது புண்ணிய பலன்கள் சேருகின்றது. அப்போ நம்மளுக்கு நல்ல பிறவிகள், உயர்ந்த லோகத்துக்கு உயர்த்தப்படுகின்றோம். அப்படி இல்ல அப்படிங்கும் போது, பாவச் செயல்கள் செய்யும் போது நம்ம அதுக்கு ஏத்த மாதிரி கீழான பிறவிகள் எடுத்து நம்ம அதல விதல சுதல பாதாள அந்தலாதல அந்த மாதிரி உலகங்களுக்கு தள்ளப்படுகின்றோம். காற்று நறுமணத்தை தாங்கிச் செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். சோ அவனுடைய ஆசைகள், அவனுடைய நிறைவேறாத அந்த ஆசைகளை எல்லாம் சுமந்து கொண்டு இந்த ஜென்மத்தை விட்டு இந்த உடலை புகுத்து விட்டு இறந்து போயிட்டான். இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த ஆத்மா வெளியேறுகிறது. எப்படி வெளியேறுகிறது அப்படின்னா, அவனுடைய நிறைவேறாத ஆசைகள், உணர்வுகள் இதையெல்லாம் அந்த ஆத்மா சுமந்து கொண்டு செல்கிறது. அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு ஏற்ற அவனுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப ஒரு உடலை பகவான் அடுத்த பிறவியிலே அந்த ஆத்மாவிற்கு தருகிறார்.
இந்த மாதிரி ஒரு வகையான உடலை பெறுகிறான், அவன் அனுபவிக்கின்றான், அதற்கு ஏற்ப செயல்களை எல்லாம் செய்கின்றான். அப்புறம் மறுபடியும் வேறொரு உடல் இறக்கின்றான், மறுபடியும் வேறொரு உடல். சோ இந்த மாதிரி அவன் வந்து அந்த ஒரு சைக்கிள்ல, ரீபர்த் சைக்கிள்ல சிக்கி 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 அவன் வந்து சுழன்று கொண்டே இருக்கின்றான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். புனரபி ஜனனம், புனரபி மரணம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சோ இந்த புனரபி ஜனனம், புனரபி மரணம், மறுபடியும் மறுபடியும் ஒரு தாயின் வயிற்றிலே, கர்ப்பத்திலே வந்து நாம வைக்கப்படுகின்றோம். வைத்து மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுத்துக் கொண்டே இருக்கின்றோம். புனரபி ஜனனம், புனரபி மரணம், புனரபி ஜனனி ஜடரே சயனம், விகசம்சாரே பகுதுஸ்தாரே கிருபையா பாரே பாகி முராரே. சோ மறுபடியும் மறுபடியும் பிறக்க வேண்டும், மறுபடியும் மறுபடியும் இறக்க வேண்டும், மறுபடியும் ஒரு தாயின் வயிற்றிலே தங்கி பிறக்க வேண்டும். இவ்வாறு பிறப்பதற்கு முடிவே இல்லை. பிறத்தல் இறத்தல் என்னும் சூழலில் சிக்கி இருக்கிறேன். ஆகவே கருணை கூர்ந்து தாங்கள் என்னை காப்பாற்ற வேண்டும் பெருமாளே அப்படின்னு பஜகோவந்தத்துல சங்கரர் சொல்கிறார். இப்படித்தான் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து பிறவியை எடுத்துக்கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரோத்ரம் சசுஸ்பர்ஷனம் ச ரசனம் ஞானம் ஏவ ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயான் உபசேவதே. மாதாஜி நானு படிக்க சொல்லும் போது படிங்க, நான் இது இன்னும் இங்க இந்த பாயிண்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ப்ராசஸ் ஆஃப் டிரான்ஸ்மைக்ரேஷன் இஸ் எக்ஸ்பிளைன்ட். சோ எப்படி வந்து நாம ஒரு உடலை உகுத்து வேறொரு உடலுக்கு செல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து அனாலஜி தான் இப்ப வந்து சொல்லப்பட்டது. as the air carries aroma. சோ எப்படி காற்று நறுமணத்தை சுமந்து செல்கிறதோ அந்த மாதிரிதான் லிவிங் என்டிட்டிஸும் அவங்களுடைய மெட்டீரியல் டிசையர்ஸ வந்து எடுத்துக்கிட்டு அடுத்த பிறவிக்கு அடுத்த உடலுக்கு செல்கிறார்கள் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க ஸ்லோகம் வாசிச்சிட்டீங்க மாதாஜி, நான் இதனுடைய இதை படிச்சிருக்கிறேன். இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாளி. எது மாதாஜி, இதை படிக்கட்டுமா? இல்ல படிச்சுட்டீங்களா? நீங்க படிச்சிட்டேன் மாதாஜி. இப்போ அந்த இதை படிக்கணுமா? நான் படிக்கிறேன், உங்களுக்கு இருமல் வருது, நான் படிக்கிறேன். இல்ல பரவாயில்ல மாதாஜி. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாளி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். சோ வேறொரு உடலுக்கு போயிட்டான். வேறொரு உடலுக்கு போன ஸ்தூல உடல், ஸ்தூல உடல்னா கண்ணால பார்க்கக்கூடிய உடல். சோ மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன். சோ இதுக்கு கரெக்டான எக்ஸாம்பிளா சொல்லணும்னா பரதமுனியை தான் சொல்லணும். அந்த ஸ்டோரி நமக்கெல்லாம் தெரியும். அவர் வந்து இறக்கும் சமயத்திலே யாரை நினைச்சிட்டு உயிரை விட்டார் அப்படின்னா இவர் மானை நினைத்து கொண்டு உயிர் விட்டார். அதனால அடுத்த பிறவியிலே அவர் மானாகவே பிறந்தார். மானை போன்ற கண், காது, மூக்கு, தொடுபுலன் இதெல்லாம் வந்து அடைஞ்சு அதே மாதிரியே செயல்பட்டார். சோ இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அனுபவிக்கிறார். ஒரு மானுக்கு வந்து எதெல்லாம் இன்பமோ அந்த மாதிரி செயல்கள் எல்லாம் அந்த மான் செய்கிறது. அது வந்து இன்ப துன்பங்களை எல்லாம் அனுபவிக்கிறது. அப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரிகிறது அப்படின்னா, இந்த ஸ்லோகம் நீங்க படிச்சீங்களா மாதாஜி? படிச்சேன் மாதாஜி. ஸ்ரோத்ரம் சசுஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணம் ஏவ ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயான் உபசேவதே. ஓகே, 9வது ஸ்லோகம் மாதாஜி. ஓகே மாதாஜி, ஓகே, தேங்க்யூ. அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். சோ இங்க ஸ்ரோட்டம் அப்படின்னா, ஸ்ரோத்ரம் அப்படின்னா வந்து இயர், சக்ஷு அப்படின்னா வந்து கண்கள், ஸ்பர்ஷனம் அப்படின்னா தொடு உணர்வு, சென்ஸ் ஆஃப் டச், ரசனம் அப்படின்னா நாக்கு, கிராணம் அப்படின்னா நுகரும் சக்தி, மூக்கு. சோ அதிஷ்டாய, சோ இந்த அதிஷ்டானம் மனச, இதுக்கெல்லாம் எது நிலையாக இருக்கிறது, எது வந்து சென்டர் பாயிண்டா இருக்குன்னா மனசு. சோ இதையெல்லாம் வைத்து கொண்டு வேறொரு உடலை அடைந்து அதற்கேற்ப புலனின்ப விஷயங்களை எல்லாம் அனுபவிக்கிறது அப்படின்னு இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த மாதிரி நம்ம உடலுள் நம்ம யாரை நினைத்து கொண்டு உயிர் விடுகிறோமோ, சோ சில பேரெல்லாம் வந்து பெட் அனிமல்ஸ் நினைச்சிட்டு
சில பேரெல்லாம் வந்து தனக்கு ரொம்ப பிரியமானவர்களை நினைத்து கொண்டு, சில பேரெல்லாம் வந்து வேற விஷயங்களை நினைச்சிட்டு உயிர் விடுவாங்க. அந்த மாதிரி பகவானை நினைத்து கொண்டு உயிரை விடுகிறவர்கள் மட்டும்தான் பகவானுடைய கிருஷ்ணலோகத்துக்கு செல்ல முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம யாரை நினைச்சிட்டு இருக்கிறோமோ அதற்கேற்பதான் நம்மளுக்கு அடுத்த பிறவி அமைகிறது. கூடவே நம்மளுடைய கர்மாக்களும் அதற்கு துணை செய்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். இப்ப ஸ்லோகம் படிங்க மாதாஜி. 10th. உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி விஞ்ஞானம் வா குணான்விதம் விமூடானானு பஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சசூஷஹ. ஆமா, முட்டாள்கள் உயிர்வாழி தனது உடலை எவ்வாறு கைவிடுகிறான் என்பது இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தின் நிலை பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். சோ பக்திங்கிறதே இல்ல, பகவான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிறதையே நம்புறது கிடையாது. சோ அப்படி இருக்கிற உயிர்வாழி அவனுக்கு வந்து நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இறந்து போயிட்டோம் அப்படின்னா அவளுதான் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி கிடையாது. அவர்கள் வந்து அஞ்ஞானத்திலே இருக்கிறார்கள். சோ இந்த உடலை வந்து அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான். எப்படி அனுபவித்துக் கொண்டுள்ளான்? 3 குணங்களின் அந்த ஆதிக்கத்திலே அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான். அந்த 3 குணங்கள் தான் நம்மை ஆதிக்கம் செய்கிறது. அதற்கேற்ப நம்ம வந்து நடந்து கொள்கிறோம். எப்படி சில சமயங்கள்ல வந்து சாந்தமா இருக்கிறோம், சில சமயத்துல வந்து ரொம்ப கோபப்படுறோம், சில சமயத்துல நம்மளுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு, ரொம்ப மந்தமா இருக்கு அப்படின்னு நம்மளே சொல்லிக்கிறோம். எதுவுமே செய்ய பிடிக்கல, போய் எழுந்து குளிக்க பிடிக்கல, சாப்பிட பிடிக்கல அப்படின்னு சொல்றோம். சோ இந்த 3 குணங்கள் தான் நம்மை ஆட்டுவிக்கின்றன அப்படிங்கறதெல்லாம் அவர்களுக்கு தெரியல. சோ இந்த ஞானம் யாருக்கு இருக்கிறதோ, இந்த 3 குணங்கள் தான் நம்மை ஆட்சி செய்கிறது அப்படிங்கிற அந்த ஞானம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களால் இதை புரிந்து கொள்ள முடியும். அஞ்ஞானத்திலே இருக்கிறவர்களாலே இதை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. இதுல ஞான சக்ஷுஷ அப்படிங்கிற சொல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சொல். ஞான சக்ஷுஷ அப்படின்னா அறிவின் கண்களை பெற்ற, அதாவது ஞானத்திலே இருக்கின்றவர்கள், கிருஷ்ண உணர்விலே இருக்கின்றவர்கள், அவர்கள்தான் வந்து ஆன்மீக உலகத்திற்கு மாறும்படி தம்மை விடுதலை செய்து கொள்ளணும் அப்படின்னா இந்த ஞானத்தை பயிற்சி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுகிறது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த பௌதீக உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இந்த இல்ல நம்ம செய்கின்ற செயல்களுக்கு ஏற்ப இன்னொரு பிறவி எடுத்துக்கொண்டு அதாவது மிருகங்களாக கூட போவதற்கு நமக்கு சான்சஸ் நிறைய இருக்கிறது. எப்போ இந்த ஞானத்தை பெற முடியாவிட்டால் நம்ம வந்து கீழ் உலகங்களுக்கு நம்ம செல்ல நிறைய சான்ஸ் இருக்கு. மனித பிறவி கிடைச்சிட்டா அதுக்கப்புறம் நம்ம கீழான பிறவிகளை வந்து அடைய மாட்டோம் அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. படிக்கணுமா மாதாஜி? எதந்தோ யோகினச்சைனம் பஷ்யந்தி ஆத்மன்யவஸ்திதம் யதந்தோப்யக்ருத்தாத்மானோ நைனம் பஷ்யந்த்ய சேதசக. இந்த ஸ்லோகம் தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவையெல்லாம் தெளிவாக காண முடியும். சோ ஆச்சாரியர்களுக்கு இந்த உண்மை, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பாருங்க, சைத்தன்ய மகாபிரபு, அவரை சுற்றி இருக்கிற அவருடைய சீடர்கள், இவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள்? தன்னுணர்வை அடைந்தவர்கள், பகவானை தன் மனத்திலே இருக்கின்ற பகவானை நன்கு உணர்ந்தவர்கள். சோ இந்த ஆன்மீகவாதிகளுக்கு இந்த உண்மை நன்றாக தெரியும். ஆனா நம்ம எல்லாரும் எப்படிப்பட்டவர்கள்னா நம்ம வந்து இன்னும் நம்ம வளர்ச்சி இல்லாத நிலையிலே இருக்கின்றோம். சோ இப்பதான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்கள். இன்னும் நம்மளுக்கு அந்த ஸ்டேஜ் எல்லாம் நம்ம போகவே இல்லை. என்ன முயற்சி செய்தாலும் கூட இன்னும் நம்மளை விட ரொம்ப மோசமான நிலையில இருக்கிற மக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இந்த மாதிரி நான் உடல் அல்ல, நான் ஆத்மா,
அப்படிங்கிற அந்த உணர்வு கூட இல்லாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து என்ன முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது அப்படிங்கறதை அவர்களால புரிஞ்சு கொள்ள முடியாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. ஆன்ம உணர்வு பாதையிலே யோகிகள் இருக்கிறார்கள், அவர்களுடைய சங்கங்கள் இருக்கிறது. ஆனாலும் கூட அந்த யோகிகளும் கூட என்ன பண்றாங்க அப்படின்னா பகவானை அடைவதற்கு அவர்கள் வந்து முயற்சி செய்யவில்லை. அவர்கள் வந்து அந்தகர்களாக இருக்கிறார்கள், அதாவது கண்ணில்லாத குருடர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு இங்க பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த யோகிகள் வந்து அஷ்டாங்க யோகம் செய்கிறார்கள். அந்த யோகத்திலே வெற்றி பெறுவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள், சரியா செய்யணும் அப்படின்ட்டு. அந்த உடற்பயிற்சிகளில் கவரப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். பகவானை தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவர்கள் வந்து அவர்கள் வந்து முயற்சி செய்யவில்லை. இத்தகையவர்களால் மறுபிறவி அப்படிங்கறத வந்து புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு இங்க சொல்றாரு. உண்மையான யோக முறையில் இருப்பவர்களால மட்டும்தான் பரமபுருஷ பகவானை அறிந்து கொள்ள முடியும். உண்மையான யோக முறையில் இருப்பவர்கள் அப்படின்னு யார சொல்லலாம் அப்படின்னா, யார் வந்து பகவானுக்கு தூய பக்தி தொண்டு செய்கின்றார்களோ அந்த பக்தி யோகிகள் மட்டுமே உண்மையான யோகிகள். அவர்களால மட்டும்தான் தன்னுணர்வை அடைய முடியும். அவர்களாலதான் இந்த உண்மையை புரிந்து கொள்ள முடியும். இந்த அறியாமை அப்படிங்கிற நோயை எப்படி குணப்படுத்துவது அப்படின்னா ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். என்ன ஞானம்? கிருஷ்ணரை பற்றிய ஞானம். Those who are trained can see all this clearly because their minds are clarified by yoga practice and thus situated in self-realization. அப்படி யார் வந்து பயிற்சி எடுத்துக் கொள்கிறார்களோ, கிருஷ்ணரை அறிவதற்கு முயற்சி செய்கின்றார்களோ, அவர்களுடைய மனங்கள் எல்லாம் வந்து தூய்மைப்படுத்தப்படுகிறது யோகா பிராக்டிஸ் மூலமாக. அப்ப வந்து அவர்கள் வந்து தன்னுணர்வு அடைவதற்கு சான்ஸ் கிடைக்கிறது. But those whose minds are not developed and those who are not situated in self-realization cannot see what is taking place, though they may try to. என்ன முயற்சிகள் செய்தாலுமே யாருடைய மனது வந்து தன்னுணர்வு அடையவில்லையோ அவர்களால என்ன நடக்கிறது அப்படிங்கறதையே வந்து புரிந்து கொள்ள இயலாது. ஆனா பக்தி யோகிகள் அப்படிங்கிறவர்கள் தான் உண்மையான யோகிகள். அவர்கள் தான் தன்னுணர்வை அடைந்திருக்கிறார்கள். அவர்களாலதான் உண்மையிலே என்ன நடக்கிறது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரபு, எவ்வளவு டைம் ஆச்சு? நீங்க எவ்வளவு நேரம் எடுப்பாங்க மாதாஜி? 2 hours எடுப்பாங்களா? இல்ல மாதாஜி, 1.25 மணி நேரம், 1.5 மணி நேரம் எடுப்பேன். டைம் ஆயிடுச்சா உங்களுக்கு? சாரி, நான் டைமே பார்க்கல. 7:02. ஓகே மாதாஜி, அப்ப நான் இதோட ஸ்டாப் பண்றேன். மீதி நாளைக்கு நான் கண்டினியூ பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. செக்ஷன் சி வந்து நாளைக்கு நான் எடுக்கிறேன். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் ஷேர் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.